सिद्धि विनायक मूर्ति की जय। जानकी कांत स्मरणम जय जय राम राम। गोपिका जीवन स्मरणम गोविंदा गोविंदा। हर हर नम पार्वती पतये हर महादेव। श्री सद्गुरु स्वामी नः जय। आंजनेय स्वामी नः जय। सदा बाल रूपा विघ्न त्रिहंत्री महादंति वक्त्रा पंचास्यमान्या विधींद्रादि मृग्या गणेशाभिधाने विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मना मानने सीमा शून्य कवित्ववर्ष जननी। याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमः कन्दळी काहमाक्ष्याः करुणाकटाक्षलघली काहमायमे कल्पतां शारदा शारदां भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्ताम् वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्तासुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाक्षदिव्यावतारम् मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोहर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्ते नीकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भाहासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना साहमे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना कुजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखा वन्दे वाल्मीकि कोकिलं वाल्मीकेः मुनिसिंहस्य कविता वनचारिणः शृण्वन् राम कथानादं कोनयाति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तः तं मुनिं वन्दे प्राह चेतसमकल्मषम् आहञ्जनेयमधिपाटवानं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं वैदेहीसहितं सुरद्रुमतले हैहिमे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितम् अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याहख्यान्तं भरदादिभिः परिवृतं राहमं भजे श्यामलं नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देहव्यै च तस्यै जनकात्मजायै नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिदेव्यः नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः पीताम्बरं
कर विराजित शंख चक्र कौमोदकी सरसिजम करुणा समुद्रम राधा सहायम अतिसुंदर मंदहासम वाहतालये शमनिशम हृदि भावयामि श्रुति स्मृति पुराणोक्त धर्म घोषण निस्तुलम भक्तवात्सल्य जलधिम पूर्णानुग्रहकारिणम उपन्यास महारत्नम अज्ञात कटुभाषणम अनंतराम योगींद्रम मद्गुरुं श्रेयसे भजे मुहुकं करोति वाचालं पंगुं लंघयते गिरिं यत्कृपातमहं वंदे परमानंदमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानंदरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वंदे शास्तारं कुलदेवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वंदे षण्मुखं कुलदेवतं बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वं च हनुमत्स्मरणाद्धरेत् अंजिरे वुन्रुपेट्रांजिरे वुन्रीत्तावि अंजिरे वुन्राराग आहारियर्कागयेगि अंजिरे वुन्रुपेट्र अनंगीकंड अयलारूरिल अंजिरे वुन्रै वैका अवन नम्मै अळित्तुक्कापा ஊ நிறைச்சுவர் வைத்து நாட்டி உரோமம்மேந்து ஒன்பது பாஷல் சாணுடி குரம்பை பிரியும் போது உந்தம் சரணமே சரணம் என்று வந்தே தேனுடை கமல திருவிருக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடி தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துழந்தாய் ஸ்ரீஹரயே நமஹ சீதாலக்ஷ்மண பரதசத்ருக்ன ஹனுமத்சமேத ஸ்ரீராமச்சந்திராய பரபிரம்மனே நமஹ குருபவனபுரேஷாய நமஹ சத்குருசரணாரவிந்தாப்யாம் நமஹ வாக்தேவ்யை நமஹ ஓம் ஹனுமதே நமஹ ஸ்வஸ்த்யஸ்து ஸமஸ்த மங்களானி சந்து ஸமஸ்தைஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகதேஶ ஸ்ரவண பட்டன மாத்ரேண பக்துஷ்ச श्रोत्रीणां धर्मादिलिखितपुरुषार्थसिद्धिप्रदे समस्तकलिकल्मषापनोचनपटुतरे श्रीमत्रामायणे वाल्मीकीय आदिकाव्ये अद्य वर्तमानकथाप्रसङ्गः श्रीहरये नमः। तपस्वाध्यायनिरतम् तपस्वी वाग्विदाम्बरं नारदं परिपप्रच्छ वाल्मीकिः मुनिपुङ्गवम् நம்முடைய சனாதனமான தர்மத்துக்கு வேதம்தான் மூலம். வேதோகிலோ தர்ம மூலம் ஸ்மிருதிசீலேச்ச தத்விதாம் ஆச்சாரஸ்தீவ சாதுனாம் ஆத்மன ஸ்துஷ்டிரே வச்சான் ஸ்மிருதியில சொன்ன முதல் பிரமாணம் தர்மத்துக்கு வேதம்தான். அடுத்த பிரமாணம் அந்த வேதத்தை தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியவாளுடைய ஞாபக சக்தியும் அவ செய்யக்கூடிய அனுஷ்டானமும். மூணாவது பிரமாணம் சாதுக்கள் நல்ல சுத்தமான சித்தம் கொண்டிருக்கக்கூடிய பெரியவாளுடைய ஆச்சரணம். நாலாவது தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணா மனசுக்கு ஒரு பெரிய திருப்தி இருக்கணும். ஆத்மனஸ்துஷ்டி ரேவச்சா இப்படி நாலு விதமான பிரமாணங்கள்ல முதல் பிரமாணமாக வேதத்தை சொன்ன. வேதத்தை ஆதாரமாக கொண்டு பிரகாசிக்கக்கூடிய மதங்கிறதுனால்தான் இதுக்கு வைதீக மதம் சனாதன தர்மம் அப்படின்னு பேர். ஹிந்துங்கிற வார்த்தையே பிற்காலத்தில் ஏற்பட்டது. ஆரம்பத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய பேர் சனாதன தர்மம். இன்னும் சொல்ல போனால் பேரே இல்லாத மதம். மகாபிரிவாக இதை பற்றி நிறைய எடுத்து சொல்லியிருக்கா. இந்த தர்மத்துக்கு ஒரு காலத்தில் பேரே இல்லை. ஏன்னா ஒரே ஒரு மதம்தான் உலகம் முழுக்க வியாபிச்சிருந்தது.
ரெண்டாவது மதம் இருந்தா இந்த மதத்திலிருந்து அந்த மதத்தை பிரிச்சு காட்டுறதுக்கு ஒரு பேருங்கிறது தேவை. ஒரே ஒரு மதமா இருந்ததுனால பேர் இல்லை. இந்த வேதத்துடைய சூக்ஷ்மங்கள் எல்லாம் முக்கியமா இருக்கு. எல்லாருக்கும் கேட்ட மாத்திரத்துல சுலபத்துல புரியக்கூடியதாக இல்லை. அதனால எல்லாருக்கும் வேதத்துடைய கருத்து போய் சேரணும். வேதத்தை அத்தியனம் பண்ணுறதுக்கு ஒரு சிலர் தான் அதிகாரிகள்னு சொன்னா கூட வேதத்துடைய சாரத்தை மனசுல தெரிச்சிருந்து அதை அனுஷ்டானத்துல கொண்டு வந்து பகவான தெரிஞ்சுக்கிறது மனுஷனா பிறந்த ஒவ்வொரு ஜீவனுக்கும் இருக்கக்கூடிய உரிமை. அதுக்காக வால்மீகி வியாசர் முதலிய மகரிஷிகள்னா என்ன பண்ணா வேதத்துல சூக்ஷ்மமா சொல்லியிருக்கக்கூடிய தர்மங்களை கதாரூபத்துல நமக்கு நல்லா மனசுல பதியும்படியா சிறந்த மகேதிகாசங்களாக மகாபுராணங்களாக அனுக்கிரம் பண்ணி கொடுத்தாள். இதிகாசம்னு ஒண்ணு, புராணம்னு ஒண்ணு, இப்படிதான் நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடியது இதிகாசம். இதிக ஆசம் ரொம்ப பழமையா இருக்கக்கூடியது புராணம். அதனால இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய வார்த்தை அது ஒரு மிஸ்னோமா. மித்தாலஜின்னு சொல்றோம். மித்துன்னு சொன்னாலே வாஸ்தவத்துல சத்தியமா இல்லாத ஒரு விஷயத்தான் மித்துன்னு சொல்லணும். ராமாயணமோ பாகவதமோ அப்படி இல்லை. அது வாஸ்தவத்தையே ஏதோ ஒரு காலத்துல நடந்த கதையா இருக்கு. இதுக்கு லிட்ரரி எவிடன்ஸ், ஆர்கியலாஜிக்கல் எவிடன்ஸ், எபிகிராபிக்கல் எவிடன்ஸ், இன்னும் பலவிதமான பிரமாணங்கள். நீங்க கல்வெட்டுகள் மூலமாக, ஆங்காங்கு கோவில்களில் இருக்கக்கூடிய சாசனங்கள் மூலமாக, இன்னும் அந்தந்த ஸ்தலங்களுக்கு இருக்கக்கூடிய விசேஷமான சம்பந்தங்களால இந்த சரித்திரங்கள் எல்லாம் ஒரு காலத்துல வாஸ்தவத்திலேயே நடந்ததுங்கிறது நாம தீர்மானமா தெரிஞ்சுக்க முடியாது. இந்த ராமாயணம் மகாபாரதம் ரெண்டும் மகேதிகாசங்கள், பாகவதம் முதலிய புராணங்கள் 18 புராணங்கள், இதை தவிர 18 உபபுராணங்கள், இத்தனையும் வால்மீகி ராமாயணத்தையும் பாரதத்தையும் 18 புராணங்களையும் 18 உபபுராணங்களையும் வியாசரும் அனுகிரகம் பண்ணி கொடுத்தார். வேதத்தால் பேசப்பட்ட பரமாத்மா ராமரூபத்துல வந்த பொழுது அந்த வேதமே ராமாயண ரூபத்துல வந்துட்டு பிரசித்தமான ஒரு ஸ்லோகம் உண்டு. வேதவேத்யே பரே பும்சி ஜாஹதே தசரதாத்மஜே வேத பிராச்சே பிரசாதாசீத் சாஹாக்ஷாத் ராமாயணாத்மனா. அதனால வேதம் வேறு இல்லை, ஸ்ரீமத் ராமாயணம் வேறு இல்லை. வேதத்துக்கு துல்லியமா வேதமே ராமாயணமா வந்ததுன்னு சொன்னேன். மூணு கிரந்தங்கள் நம்ம சம்பிரதாயத்தை ரொம்ப பிரசித்தமா இருக்கு. பிரவச்சன பரம்பரையில ஸ்ரீமத் ராமாயணம் பாகவதம் பாரதம் மூணும் ரொம்ப பிரசித்தமா இருக்கு. ராமாயணம் வேதமே ராமாயண ரூபத்துல வந்ததுன்னு சொன்னா ஸ்ரீமத் பாகவதத்தை வேதமயமா இருக்கக்கூடிய கல்பவிருட்சத்துல பழுத்து கீழே நழுவி விழுந்த பழம் நுட்டாள். நிகம கல்பதரோகோ கலிதம் பலம். மகாபாரதத்தை அஞ்சாவது வேதம் நுட்டாள். பாரத பஞ்சமோ வேதகா சுபுத்திர சப்தமோசகா தாத்தா பஞ்சதசம் ரத்னம் ஜாமாதா தசமோ கிரகா அப்படின்னு ஒரு பிராச்சீனமான சுபாஷிதம் ஒண்ணு உண்டு. வேதத்தால் பேசப்பட்ட பிரபு ராமனா வந்த பொழுது வேதமே வால்மீகியுடைய வார்த்தையிலிருந்து ஸ்ரீமத் ராமாயணமா வந்துட்டு இது ஒரு பெரிய ஒரு மகாநதின்னு ஒரு நதின்னு சொன்னா ஒரு மலையில உற்பத்தி ஆகணும், ஒரு சமுத்திரத்துல போய் சேரணுமோனோ. இது எந்த மலையில உற்பத்தி ஆச்சுன்னா வால்மீகி கிரி சம்பூதா ராமசாகரகாமினி புனாது புவனம் புண்ணியா ராமாயண மகாநதி. வால்மீகி என்ற மலையில உற்பத்தியான ஒரு நதியாம், ராமன் என்ற சமுத்திரத்துல போய் சேரக்கூடிய நதியாம், ராமசாகரகாமினி. இந்த ராமசாகர காமினிங்கிற பதம் ரொம்ப ரொம்ப ரசமான பதம். அந்த ஏராளமான கருத்துகள் அடங்கி கிடக்கு. பல நதிகள் கங்கைன்னு சொல்றோம், யமுனைன்னு சொல்றோம், கோதாவரி காவேரி இன்னும் பல நதிகள் சொல்றோம். இவ்வளவும் ஒரே சமுத்திரத்துல போய் சேரது. அது மாதிரி ராமாயணங்கள் பல, ஆனா போய் சேரக்கூடிய சமுத்திரமா இருக்கக்கூடிய ராமன் ஒரே ராமன் தான். நினைச்சு பாருங்கூட, சமஸ்கிருத்த ஆதிகவியா இருக்கக்கூடிய வால்மீகி ராமாயணத்தை நமக்கு முத முதல்ல அனுகிரகம் பண்ணி கொடுத்தாள். அவர் வழியில பின்வந்த பல மகாதேவிகள், காளிதாசன் என்ன, போஜன் என்ன, உத்தர ராமச்சரித்திரத்தை ரச்சனம் பண்ண பகுபூதி என்ன,
அப்புறம் அனர்க ராகவம் முராரி என்ற கவியுடைய கிருதி அது, பிரசன்ன ராகவம். இந்த மாதிரி எத்தனையோ காவியங்கள், சுவாமி தேசிகன் ரச்சனம் பண்ண ரகுவீர வித்யம், பாகவதாதி புராணங்களில் சொல்லப்பட்ட ஸ்ரீமத் ராமாயணம், மகாபாரதத்தில் சொல்லப்பட்ட ராமோபாக்கியானத்தில் இருக்கக்கூடிய சரித்திரம், அதே மாதிரி நாராயணியத்தில் ரெண்டு தசகங்களில் பட்டத்திரி கானம் பண்ண ராமன் சரித்திரம் எல்லாம் சம்ஸ்கிருதத்தில் இருக்கு. தமிழில் பார்த்தீங்கன்னா கம்பருடைய மேக்னம் ஆபஸ், மலையாளத்தில் எழுத்தச்சனுடைய அத்தியாத்ம ராமாயணம், தெலுங்கில் பார்த்தீங்கன்னா தியாகேகவாளுடைய கீர்த்தனைகள், மகாராஷ்டிரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே பாவார்த்த ராமாயணம்னு ஏகநாதர் பண்ணது, வடக்க முழுக்க கங்கை ஓடக்கூடிய இடங்களெல்லாம் கோஸ்வாமி துளசிதாசருடைய ராமச்சரித்திர மகாசு, அதே மாதிரி வங்காளத்தில் தனியாக ராமாயணம், இப்படி பல கவிகள் பல காலகட்டங்களில் அவாவாளுடைய பக்திக்கு தகுந்தாப்புல, மனோதர்மத்துக்கு தகுந்தாப்புல, மூலத்துக்கு விரோதம் இல்லாமல் இந்த ராமனுடைய சரித்திரத்தை அனுகிரகம் பண்ணி கொடுத்துருக்கா. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்தா, ஒவ்வொருத்தர் ஒரு பாஷையில் பேசினா, அவாவாளுடைய மனோதர்மத்துக்கு தகுந்தாப்புல சில சம்பவங்களை கொஞ்சம் வித்தியாசமாக சொன்னால், மூலத்துக்கு விரோதம் இல்லாமல் வித்தியாசமாக சொன்னான். ஆனால் எல்லாருக்கும் உபாசியமான ராமன் ஒரே ராமன் தான். வால்மீகிக்கு தனியாக ராமன், காளிதாசனுக்கு தனியாக ஒரு ராமன், கம்பனுக்கு தனியாக ஒரு ராமன், தியாகராஜ சுவாமிகளுக்கு தனியாக ஒரு ராமன், துளசிதாசனுக்கு தனியாக ஒரு ராமன் உண்டா? எல்லாருக்கும் ராமன் பொதுதான். அதனால ராமாயணம் பல ராமன் ஒன்றுன்னு காட்டுறதுக்காக வால்மீகி கிரி சம்பூதா ராமசாகரகாமினி, ராமசாகரகாமினிக்கு இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு சுவாரஸ்யம் தெரிஞ்சுக்கணும். நதி போய் சமுத்திரத்தில் சேரது, அந்த நதி சமுத்திரத்தில் சேரக்கூடிய இடத்துக்கு இங்கிலீஷ்ல டெல்டான்னு சொல்றோம். அங்க இன்னும் நதி முடியல, சமுத்திரம் இன்னும் ஆரம்பமாக, ஆனா அங்க கொஞ்சம் ஒரு உதிரி ஜலத்தெடுத்து வாயில விட்டு பார்த்தீங்கன்னா உப்பு கரிக்கும். உப்பு கரிக்கக்கூடிய தன்மை நதி ஜலத்துக்கு உண்டே தவிர சமுத்திர ஜலத்துக்கு உண்டே தவிர நதி ஜலத்துக்கு ஒரு நாளும் கிடையாது. தன்னை நோக்கி வரக்கூடிய நதியை சமுத்திரமானது எதிர்கொண்டு அழைச்சு தன்னுடைய உப்பு கரிக்கக்கூடிய தன்மையை தன்னை நோக்கி வரக்கூடிய நதிக்கும் கொடுக்கறதுங்கிறத நாம் இதையும் தெரிஞ்சுக்கணும். ஆக நதி வேறு இல்லை, சமுத்திரம் வேறு இல்லைன்னு அழைத்து அந்த சங்கமத்தில் அந்த மாதிரி ராமாயணம் என்ற நதி வேறு இல்லை, ராமன் என்ற சமுத்திரம் வேறு இல்லை. அதனால்தான் இன்னைக்கும் சம்பிரதாயத்தில் ராமனுக்கு பூஜை பண்ணுறதா இருந்தால் ராமாயண பாராயணம் பண்ணுறதுக்கு முன்னாடி தனியா ஒரு படத்திலேயோ விக்கிரகத்திலேயோ ஆராதனம் இல்லை. ராமாயண புஸ்தகத்துல தான் ராமனை சீதா லட்சுமண படத்தை சத்துகுண சமேதனான ராமனை வால்மீகியோட ஆஞ்சநேயரோடு சேர்ந்து அப்படி ஆராதனம் பண்ணி தியானம் பண்ணி 16 உபச்சாரங்கள் பண்ணி அப்புறமா பாராயணத்தை ஆரம்பிக்கிறது பெரியவாள்லாம் அனுஷ்டானம் பண்ணி வந்த சம்பிரதாயமா இருக்கு. ராமாயணம் வேறு இல்லை, ஸ்ரீமத் ராமாயணம் வேறு இல்லை, ராமன் வேறு இல்லை. எப்படி பாகவதத்தை பற்றி சொல்கிற போது இந்த பாகவதம் வேறு இல்லை, கிருஷ்ணன் வேறு இல்லைன்னு பத்மபுராணத்தில் போய் சொன்னாலும், ஸ்ரீமத் பாகவதாட்சோயம் பிரத்யக்ஷ கிருஷ்ணயேவஹி ஸ்வீகிருதோசி மயா நாதா முக்தியர்த்தம் பவசாகரே, அந்த மாதிரி ராமன் வேறு இல்லை, ஸ்ரீமத் ராமாயணம் வேறு இல்லை. மூணாவது ஒரு பெரிய ரசமான கருத்து, இந்த நதி போய் சமுத்திரத்தில் போய் சேர்ற பொழுது நதியில் ஒருத்தன் இறங்கினா நீச்சல் தெரிஞ்சா என்ன பண்ணுவான், எதிர் நீச்சல் போட்டு கரையில் எப்படியாவது ஏறி வரணுங்கிறதுக்கு பிரயத்னம் பண்ணுவான். ஒருத்தனுக்கு நீச்சல் தெரியாது, தற்செயலாக விழுந்து விட்டான் நதியில், அவனுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, நதி எங்கே கொண்டு போய் தள்ளுறதோ அங்கே போய் விழ வேண்டியதுதான் அவனுக்கு கதி. சம்ஸ்கிருத ஞானம் இருந்து விட்டுனா அது நீச்சல் தெரிகிற மாதிரி. பண்டிதனாக இருக்கக்கூடியவன் இந்த இடத்துல சாய் எதுக்காக போட்டார் வால்மீகி, இந்த இடத்துல ஈ எதுக்காக போட்டார், இப்படி எல்லாம் யோஜனை பண்ணத்தோம். ஆனால் பாண்டித்தம் தெரிசா இல்லை, எழுத்து கூட்டி படிக்கக்கூடிய அளவுக்கு தான் சம்ஸ்கிருத ஞானம் இருக்குது. ஒர்க்கிங் நாலெட்ஜ்னு கூட சொல்ல முடியாது, ரொம்ப பாசிங் அக்வைண்டன்ஸ்ன்னு தான் சொல்லணும். ஆனால் அப்படி இருக்கக்கூடியவன் ஏதோ ராமாயணத்தை படிச்சுட்டே வந்தால் ராமருடைய கிருப்பை கிடைக்கும்னு நினைச்சிருந்து பக்தியோடு படிக்கலாம் பாருங்க, பாராயணம் பண்ணக்கூடியவனுக்கு அந்த நதி எங்கே கொண்டு போய் சேர்க்கும், சமுத்திரத்துலானே கொண்டு போய் சேர்க்கும்,
ராமன் என்ற சமுத்திரத்துல சேர்க்கக்கூடிய நதி இந்த ராமாயணம். அதனால பாண்டித்யம் இருந்து படிக்கக்கூடியவர்களை விட பக்தியோடு படிக்கக்கூடியவர்களுக்கு சீக்கிரமா ராம பிராப்திங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அதனால பாண்டித்யம் வேண்டாம்னு விஷயம் இல்லை, பாண்டித்யம் போகணும் விஷயம் இல்லைன்னா தெரிஞ்சுக்கணும். அந்த பாண்டித்யத்தோட சிறந்த பக்தி இருந்து விட்டாதான் சீக்கிரமா ராமன் போய் சேர முடியும். பாண்டித்யம் மாத்திரம் இருந்து பக்தி இல்லை ஒருத்தனுக்கு, ஒருத்தனுக்கு பக்தி இருக்கு பாண்டித்யம் பெருசா இல்லை. இவா ரெண்டு பேருக்குள்ள யார் சீக்கிரமா போய் சேருவானா, பக்தி மிகுந்து இருக்கக்கூடியவன் தான் சீக்கிரமா போய் சேருவான். நதியில விழக்கூடியவன் சமுதிரத்துல போய் சேர்க்கப்படக்கூடிய ரீதியில இந்த ராமாயணமானது ராமன் என்ற சமுதிரத்துல சேர்க்கணுங்கிறதுனாலதான் ராமாயணம் என்ற பதத்துக்கே ஒரு விற்பத்தி சொன்னா, இந்த விற்பத்தி சாதாரணமா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ராமஸ்யாயனம் ராமாயணம், ராமன் காட்டின வழி ராமாயணம்ங்கிற விற்பத்தி ரொம்ப பிரசித்தம். ராமாயாக சீதாயாக ஆயனம் ராமாயணம், சீதை காட்டின வழி ராமாயணம்ங்கிற விற்பத்தியும் ஓரளவுக்கு தெரியும். இந்த மூணாவது விற்பத்தி கொஞ்சம் அபூர்வமான விற்பத்தி, ராமகா ஐயதே பிராப்தியதே அனேன இது ராமாயணம். இந்த ராமாயணத்தால் ராமனையே அடைய முடியுங்கிறதுனால்தான் அதுக்கு ராமாயணம் என்று ஒரு நாமகரணம் ஏற்பட்டது. ராமசாகரகாமிஹி புனாது புவனம் புண்ணியா ராமாயண மகாநதி. நதி ஓடிண்டே இருந்தா போ சமுதிரத்தை போய் சேர்ந்து, அது மாதிரி ராமன்ட்ட போய் சேரணும்னா நீ ராமாயணத்தை படிச்சுட்டே இருந்தா போறோம், கேட்டுட்டே இருந்தா போறோம், நினைச்சுட்டே இருந்தா போறோம், ராமன்ட்ட கொண்டு போய் சேர்த்துடும். வால்மீகி கிரி சம்பூதா ராமசாகரகாமினி புனாது புவனம் புண்ணியா ராமாயண மகாநதி. இது ஒரு பெரிய மகாநதி முட்ட. சாதாரணமா கங்கை காவேரி முதலிய நதிகள் எல்லாம் மகாநதின்னு சொல்லுவோம், ஆனா அந்த மகாநதிகளுக்கு கூட இல்லாத ஒரு தனி பெருமை ஸ்ரீமத் ராமாயணத்துக்கு உண்டு. மீதி நதிகள் உலகத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட மகாநதிகளாக இருந்தாலும் சரி, கங்கையில ஆரம்பிச்சு எப்பேற்பட்ட மகாநதிகளாக இருந்தாலும் தேசத்துக்கும் காலத்துக்கும் கட்டுப்பட்டுதா இருக்கு. கங்கையை பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல பூலோகத்துல இந்த கங்கை ஓடலை, பின்னாடி ஒரு காலத்துல பகீரதனுடைய தபஸால பூலோகத்துல ஓட ஆரம்பிச்சா. இது பின்னாடி பாலகாண்ட சரித்திரத்திலேயே சில நாட்களுக்கு அப்புறமா வரக்கூடிய கதையா இருக்கு. ஒரு காலத்துல ஓடாமல் இப்ப ஓடிட்டு இருக்கக்கூடிய கங்கை இருக்க, ஒரு காலத்துல ரொம்ப விசேஷமா ஓடிக்கொண்டிருந்த சரஸ்வதி இப்ப கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சிருக்க, அந்தர்வாகினியா போயிட்ட. இது மாதிரி பல நதிகள் தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்துல ஓடாத காவேரி பின்னாடி பிள்ளையாருடைய அனுகிரகத்தால தென்னாட்டுக்கு நீர்வளத்தை கொடுத்துட்டு ஓடிட்டு இருக்காள்னு ஸ்காந்தத்திலிருந்து தெரியுது. ஒரு காலத்துல ஓடிக்கொண்டிருந்த கம்பா வேகவதியின் ரெண்டு நதிகள், காஞ்சீபுரத்துக்கு ரெண்டு பக்கத்துல எல்லையா ஓடிக்கொண்டிருந்த ரெண்டு நதிகளும் இன்னைக்கு அந்தர்வாகினிகளா போயிடுத்து, கண்ணுக்கு தெரியாம போயிடுத்து. ஒரு காலத்துல ஓடாத நதிகள்னா ஓடுறது, ஒரு காலத்துல ஓடின நதிகள் இப்ப ஓடலை. அதனால காலத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கு மீதி நதிகள் எல்லாம். இந்த ராமாயணமானது காலத்துக்கு கட்டுப்படாமல் உலகம் இருக்கிற மட்டும் இந்த ராமாயணம் இருக்கும். பின்னாடி வரப்போகுது பிரம்மா வால்மீகிக்கு பண்ண அனுகிரகம் தான் அந்த பெருமைக்கு காரணம். உலகத்துல சூரியன் இருக்கிற மட்டும், சந்திரன் இருக்கிற மட்டும், நட்சத்திரங்கள் இருக்கிற மட்டும், மலைகளும் காடுகளும் நாடுகளும் இருக்கிற மட்டும் இந்த ராமாயணமானது உலகத்துல இருக்கும் அப்படின்னு ஒரு அனுகிரகம் இருக்க. ரொம்ப நாள் முன்னாடி நான் ராமாயண ஒரு இடத்துல சொல்லிட்டு இருக்கிற போது ஒரு பெரியவர் வந்து நடுவில் ஒரு 10 நிமிஷம் பேசினார். ரொம்ப அபூர்வமா அந்த ஸ்லோகத்துக்கு ஒரு விசேஷமான அர்த்தத்தை சொன்னார். போயட்ரின்னு வரக்கூடிய சமயத்துல வார்த்தைகளுடைய அமைப்பு இடம் மாறி வருமோனோ அந்த மாதிரி யாவத் தாவத் என்ற பதங்களை மாற்றி அமைச்சு விட்டா ரொம்ப விசேஷமான அர்த்தம் பிரம்மா பண்ண அனுகிரகத்துல துணிக்கும். யாவத் ஸ்தாஸ்யந்திகிரயஹ சரிதஸ்தமஹீததே தாஹவத் ராமாயண கதா லோகேஷு பிரச்சரிஷ்யதி அப்படின்னு ஸ்லோகம் மூலத்துல இருக்கு. முன்னாடி சொன்ன அர்த்தம் தான், உலகத்துல சூரியனும் சந்திரனும் மலைகளும் நாடுகளும் காடுகளும் நதிகளும் இருக்கிற மட்டும் இந்த உலகத்துல ராமன் கதை இருக்கும், ராமாயணம் இருக்கும்னு சொன்னார். இந்த யாவத்தையும் தாவத்தையும் இடத்தை மாற்றி போட்டு பாருங்க. யாவத் ராமாயண கதா லோகேஷு பிரச்சரிஷ்யதி தாவத் ஸ்தாஸ்யந்தி கிரயஹ சரிதஸ்தமஹீததே. இந்த உலகத்துல ராமன் கதை ராமாயணம் எத்தனை நாளைக்கு இருக்கோ அத்தனை நாட்களுக்கு தான் சூரியன் உதிப்பன் சந்திரன் பிரகாசிப்பன் நட்சத்திரங்கள்லாம் மின்னிக் கொண்டிருக்கும்,
நதிகள்ல பிரவாகம் ஓடிக்கொண்டிருக்கும், மலைகளும் நாடுகளும் காடுகளும் மரங்களும் இருக்கும். ராமனையும் ராமந்தனையும் மறக்கிற பொழுது மனுஷ சமுதாயமே இல்லாமல் போயிடுங்கிற ஒரு பெரிய ஒரு கருத்தை பிரகடனம் பண்ற மாதிரி பிரம்மாவுடைய வாக்கானது அமைஞ்சிருக்கு. அதனால காலத்தை கடந்து சாஸ்வதமா இருக்கக்கூடிய ஸ்ரீமத் ராமாயணம் நாம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி மீன் நதிகள் எல்லாம் தேசத்துக்கு கட்டுப்பட்டது. கங்கையில ஸ்நானம் பண்ணும்னா கங்கை ஓடக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துக்கு, பிரயாகத்துக்கோ காசிக்கோ ரிஷிகேஷத்துக்கோ ஹரித்வாருக்கோ ஏதாவது ஒரு இடத்துக்கு போனாதான் கங்கா ஸ்நானம் பண்ண முடியும். நீங்க காவேரி ஸ்நானம் பண்ணோம்னா காவேரி ஓடக்கூடிய ஏதாவது இடம், மாயவரம், கும்பகோணம், கிருஷ்ணாபள்ளி ஏதாவது ஒரு இடத்துக்கு போனாதான் காவேரி ஸ்நானம் பண்ண முடியும். இங்க உட்காந்து சென்னையில உட்காந்து காவேரி ஸ்நானம் பண்ணோம், கங்கா ஸ்நானம் பண்ணோம்னா சாத்தியமா? அதனால ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மாத்திரம் நீர்வளத்தை கொடுக்கக்கூடியதான் நீதி நதிகள்லாம் இருக்கு. இந்த ராமாயணம் மாத்திரம் குறிப்பிட்ட ஒரு இடம்னு இல்லாம உலகத்துக்கு முழுக்க அருள் வளத்தை விதரணம் பண்ணக்கூடிய மகாநதியா இருக்கு. ஒரு காலத்துல பாரத தேசம் மாத்திரம் இல்லாமல் உலகம் முழுக்க வியாபிச்சிருக்கு இந்த ராமாயணம். இதை பத்தி தெளிவா நிறைய எடுத்து சொல்லிருக்கா. தெய்வத்தின் குரல் இருக்கு பல இடங்கள்ல. எப்படி ராமாயணத்துடைய இன்ஃப்ளூயன்ஸ் ஆனது இன்னி மட்டும் இருக்குங்கிறத அவளுடைய கல்ச்சரல் ட்ரெடிஷன்ஸை பார்க்குற போது தெரியுது. முக்கியமாக சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் தாய்லாந்து மாதிரி தேசங்களில் இன்றைக்கும் அந்த ராமாயணத்துடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறத நாம் பார்க்க முடியும். இப்படி தேசத்துக்கும் காலத்துக்கும் கட்டுப்படாமல் எல்லா காலங்கள்லையும் எல்லா இடத்துலையும் வியாபிச்சு இருக்கிறதுனால தான் இது வரும் நதினு சொல்லப்படாது. மகாநதி புனாது புவனம் புண்ணியா, மீதி நதிகள்லாம் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு நீர்வளத்தை கொடுக்குறதுன்னா இது உலகத்தை முழுக்க தன்னுடைய அருள் வளத்தால செழிப்பா பண்ணக்கூடிய நதியா இருக்கு. புனாது புவனம் புண்ணியா ராமாயண மகாநதி. மகாநதினு சொல்றதுக்கு இன்னொரு காரணம் ஒன்று உண்டு. நாம் எங்கேயாவது காசியில வாழ்ந்தோம்னா நம்ம மாதத்துக்கு பின்னாடி ஓபன் ட்ரைனேஜா இருந்ததுன்னு வச்சுக்கோ. ஒரு தலைமுறை விஞ்ஞானி படிக்கின்றோம்னா அப்படிதானே இருந்தது. ஒரு சாக்கடை ஓடிட்டு இருக்கும், வேண்டாத அழுக்கு ஜலமெல்லாம் சாக்கடையில் போய் சேரும். அந்த சாக்கடையானது ஒரு காவால போய் சேரும், அது ஒரு பெரிய காவால சேர்ந்து அது கங்கையில் போய் சேரலாம். சாக்கடை ஜலத்துல தவறி போய் கால் போட்டுட்டா அருவருப்பா இருக்கு. ஒரு சொம்பு ஜலத்தை எடுத்து கால் அலங்கினா போராது, ஸ்நானம் பண்ணிவிட்டா கூட தேவையோன்னு தோணுது. அதே சாக்கடை ஜலம் கங்கையில போய் சேர்ந்த உடனே கங்கை என்ன பண்ணிவிடுற, தன்னுடைய பேரை கங்கைங்கிற பேரை கொடுத்து விடுறாள் சாக்கடை ஜலத்துக்கு. பேரை மாத்திரம் கொடுக்குற, தூய்மைப்படுத்தக்கூடிய சக்தியையும் கொடுத்து விடுறாள். சாக்கடையில கால வச்சா அருவருப்பா இருக்கு, கங்கையில போய் ஸ்நானம் பண்ண சுத்தப்பட்டோங்கிற ஒரு திருப்தியோட, கங்கா ஸ்நானம் பண்ணோங்கிற ஒரு திருப்தியோட நாம வெளியில வரோம். அந்த மாதிரி இந்த ராமாயணம் என்ற மகாநதியில போய் சேரக்கூடிய எல்லா பதார்த்தங்களையும் சுத்தம் பண்ணக்கூடிய மகாநதியாக இருக்கு இந்த ராமாயணம். ஏகைகம் அக்ஷரம் புரோக்தம் மகாபாதக நாசனம் ஸ்ருண்மன் ராமாயணம் பக்தியா எப்பாதம் பதுமேவா சயாதி பிரம்மணஸ்தானம் பிரம்மணா பூஜ்யதே சதான்னு மங்கள ஸ்லோகம் சொல்ற போது சொன்னாள். ஒவ்வொரு அக்ஷரமும் மகாபாதகங்களுக்கெல்லாம் போக்கி வைக்கக்கூடியதா இருக்கு. கீழே விழும்படியா ஒரு ஜீவனை தள்ளக்கூடியதுதான் பாதகம். அந்த மகாபாதகம்னு அஞ்சு விஷயங்களை சொல்லியிருக்காள். பிரம்மகத்தி பிராமண வதம் பண்ணுறது, சுராபானம் பண்ணுறது, ஸ்வர்ணத்தை திருடுறது, குரு பத்னி இடத்துல விபரீதமாக பழகிறது, இந்த நாளும் மகாபாதகங்கள். இந்த நாலு பாதகங்களுக்கு எவனாவது ஒருத்தன் உடந்தையா இருந்துட்டான்னா சத்சங்க சிங்கம்னு அஞ்சாவது மகாபாதகம். இதுக்கெல்லாம் பிராயச்சித்தமே பண்ணிக்க முடியாதுங்கிற அளவுக்கு கடுமையான பிராயச்சித்தங்கள் சொல்லியிருக்காள். நினைச்சே பார்க்க முடியாது. அந்த மகாபாதகங்கள் எல்லாம் நிவர்த்தியாயிருந்தான் ராமாயணம். ஒரு அக்ஷரம் படிச்சத்தினாலேயோ கேட்டத்தினாலேயோ ஏகைகம் அக்ஷரம் புரோக்தம் மகாபாதகநாசம். எந்த அக்ஷரம்னு சொல்லல, ஒவ்வொரு அக்ஷரமும் மகாபாதகத்தை போக்கி வைக்கும். ராவணான்னு சொன்னாலும் பாபம் போகும், சூர்பனகான்னு சொன்னாலும் பாபம் போகும். ஏன் இவாள்லாம் துஷ்டர்களாச்சே, இவாளுடைய பேர் என்னமா பாபத்தை போக்கி வைக்கும்னா ராமாயணம் என்ற மகாநதியை சேர்ந்தத்தினால. ராவணோ லோகராவணகான்னு ஸ்லோகம் வருது. ராவணோ லோகராவணகான்னு வரக்கூடிய இடத்துல ராவணுடைய பேர் ரெண்டு முறை கால் ஸ்லோகத்துக்குள்ள வந்துட்டேன்னு நாம மாற்றி சொல்லப்படாது. வால்மீகி எப்படி ரச்சனை பண்ணிருக்காரோ அப்படியே தான் பாராயணம் பண்ணோம். ஒரு அக்ஷரத்தை கூட மாற்றுறதுக்கு நமக்கு யாருக்கும் யோகியதை கிடையாது, அனுமதியும் கிடையாது. அதனால ராவணனுடைய பேரானது எப்படி பாபத்தை போக்கும்னா சுயமா போக்காது. ராமாயணம் என்ற மகாநதியில வந்து சேர்ந்ததுனால இந்த சாக்கடைக்கும்
பவித்திரமான ஒரு தன்மை, பாபத்தை போக்கி வைக்கக்கூடிய தன்மை, கங்கைக்கு துல்லியமான யோகியதை கொள்ளக்கூடிய ஒரு தன்மை சாக்கட ஜலத்துக்கும் வர மாதிரி ராவணாதி சப்தங்களுக்கு முதற்கொண்டு ராமாயணம் என்ற மகாநதியில சேர்ந்ததுனால தூய்மைப்படுத்தக்கூடிய தன்மை, பவித்திரம் பண்ணக்கூடிய தன்மை வந்துள்ளது. இப்படி பரம லௌகிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு முதற்கொண்டு பரம பாவனமான ஒரு பெருமையை கொடுக்கறதுனால மகாநதின்னு பேர். இதில் இன்னொரு ரசமான ஒரு விஷயம் சொல்லணும். ஒரு பிராச்சீனமான ஸ்லோகம் ஒன்று உண்டு. வேத பாராயணம் பண்ணுற போது எத்தனை அக்ஷரங்களை உச்சரிக்கிறாளோ வேதவித்துகள், ஒவ்வொரு அக்ஷரத்துக்கும் ஒரு ஹரிநாமாவை சொன்ன பலன். யாவந்தி ஹரிநாமானி கீர்த்திதானி, வேதாட்சராணி யாவந்தி கீர்த்திதானி மனிஷிபிகி தாவந்தி ஹரிநாமானி கீர்த்திதானி அசம்சயா. எத்தனை வேதாட்சரங்களை உச்சரிக்கிறாளோ அத்தனை பகவந்த நாமா சொன்ன பலன் இருக்க. அது மாதிரி ஒவ்வொரு அக்ஷரமும் ராமாயணத்தில் அது மகாபாபத்தை போக்கி வைக்கக்கூடியது. ஏகைகம் அக்ஷரம் புரோக்தம் மகாபாபகநாசனம். இப்படி ஒரு பெருமை மகாநதினு சொன்னதுனால், மகாநதின்னு சொல்கிற பொழுது இது தேசத்துக்கும் காலத்துக்கும் கட்டுப்படாது, எல்லாருடைய பாபத்தையும் போக்கி வைக்கக்கூடியதாக இருக்குது, இது அருள் வளத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது, உலகத்துக்கு முழுக்க அருள் வளத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் இது ஒரு பெரிய மகாநதியாக சொன்னாள். வால்மீகி விசம்பூதா ராமசாகரகாமினி புனாது புவனம் புண்ணியா ராமாயண மகாநதி. இந்த வருஷம் ஆங்கில வருஷத்தில் சொன்னேன், தமிழ் வருஷத்தில் போன வருஷம் விகாரி வருஷத்தில் ராமநவமியை கொண்டாட முடியாமல் போயிடுது. பப்ளிக்கில் கொண்டாட முடியாமல் போயிடுது நமக்கு எல்லாருக்கும் காரணம் தெரியும். இருந்தாலும் ரொம்ப பக்தர்களுக்கு ராமாயணத்தை கிரமமாக கேட்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. அதனால தான் சில நாட்கள் முன்னாடி ஜெகத்குரு ட்ரஸ்ட்டை சேர்ந்த நிர்வாகிகள்லாம் நீங்கள் பகவத்குணம் சொல்லணும், எல்லாருக்கும் போய் சேரணும்னு சொல்கிறபோது என்ன விஷயம் சொல்லணும்னு ஒரு பேச்சு வந்த பொழுது அவளுக்கும் ராமாயணங்கிற விஷயந்தான் மனசில் முதல்ல தோணிச்சு. அடியனுக்கும் அது ரொம்ப பொருத்தமாக தோணித்து ராமாயணம் கேட்க முடியாமல் பல பக்தர்கள் ஏக்கம் இருக்குமே, அந்த ஏக்கத்துக்கு ஒரு பரிகாரமாக இருக்கட்டும் ராமாயணம். 32 நாட்களில் குஷலவர்கள் தானம் பண்ணதாக ஸ்ரீமத் ராமாயணத்தில் இருக்குது. ஒரு நாளைக்கு 20 சர்க்கம் வீதமாக மொத்தம் உத்தரகாண்டத்தையும் சேர்த்து 648 சர்க்கங்கள் ஸ்ரீமத் ராமாயணம். ஏறக்குறைய 20 சர்க்கங்களாக ஒவ்வொரு நாளும் தானம் பண்ணாள்னு உத்தரகாண்டத்தில் இருக்குது. நமக்கு 30 நாட்களாக ஒரு மாத காலம் இதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் ஸ்ரீராமனுடைய பிரசாதத்தால் பெரியவாளுடைய அனுகிரகத்தால் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நாம் ஆரம்பிக்கக்கூடியதுனோ ரொம்ப விசேஷமாக, பரமேஸ்வரனுக்கு விசேஷமாக, அம்பாளுக்கும் விசேஷமாக இருக்கக்கூடிய சோமவாரமாக இருக்குது. உமாமகேஸ்வரர்னு சொல்கிறோமோனோ சோமகான்னு சொன்னால் உமையா சகவர்த்ததே இது சோமகா. அம்பாளோடு சேர்ந்திருக்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கு தான் உமாமகேஸ்வரன்னு பேர். ஒரு பக்கத்தில் பரமேஸ்வரனுக்கு விசேஷமான தினமாக இருக்குனாக்க நட்சத்திரத்தை பார்த்தா அந்த நட்சத்திரத்துக்கு தேவதையும் பரமேஸ்வரன் தான். அகிர்புத்னியோ தேவதான்னு உத்தரப்ரோஷ்டபதா நட்சத்திரத்துக்கு பரமேஸ்வரன் தான் தேவதை. அதோடு கூட விஷ்ணுவுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய ஏகாதசி புண்ணியகாலமாக இருக்கு. சுத்தம் பாகவதஸ்யான்னம் சுத்தம் பாகீரதீஜதம் சுத்தம் விஷ்ணுபதத்யானம் சுத்தமேகாதசி விரதம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் ஒன்று உண்டு. 4 விஷயங்கள் ரொம்ப விசேஷமாக சுத்தமாக சொன்னேன். பாகவதோத்தமர்களுடைய கிரகத்தை புஜிக்கக்கூடிய அன்னம், பாகீர்த்தின்னு சொல்லக்கூடிய கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணக்கூடிய அந்த தீர்த்தம், பகவானுடைய சரணத்தை போய் தியானம் பண்ணது, சுத்தம் விஷ்ணுபத தியானம், சுத்தம் ஏகாதசி விரதம். ஏகாதசிக்கு ரொம்ப பெருமை இருக்கு. நிகரா வேற ஒரு விரதத்தை சொல்லலை. நைகாதசியாக சமம் விரதம்னு இதுக்கு சமமா வேற ஒரு விரதத்தை சொல்லலை. உபவாசம்ங்கிற பதத்துக்கு உப சமீபேன்னு அதுக்கு விற்பத்தி சுத்துவா கிட்டக்க இருக்கிறதுன்னு அர்த்தம். பகவான் கிட்டக்க வாசம் பண்ணுறது. இந்த 30 நாள் எப்படி அமைஞ்சிருக்குனாக்க ஒரு ஏகாதசியில் ஆரம்பிக்கிறோம்,
ரெண்டாம் தேதி அன்னைக்கு மனித விஞ்ஞான பிரகாரம் சர்வ நிர்ஜல ஏகாதசி. அடுத்த 17ஆம் தேதி ஏகாதசி விரதம் இருந்தாலும் நாம் முடிக்கிறதுக்கு உத்தேசம் பண்ணிருக்கக்கூடிய 16ஆம் தேதி என்று ஜூன் மாதம் 60 நாளைக்கு பூர்ணமாக ஏகாதசி இருக்கு. ஏகாதசி ஆரம்பத்தில் ஒன்றும் முடிவில் ஒன்றும் நடுவில் ஒரு ஏகாதசி, மூணு ஏகாதசியுடைய ஸ்பர்ஷத்தோடு இந்த ராமாயணத்தை நாம் அனுபவிக்கும்படியா பகவான் நாளாக அமைச்சு கொடுத்துருக்கேன். ஏகாதசி அன்னைக்கு அவசியம் ரெண்டு காரியங்கள் பண்ணணும்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. ஏகாதசியாம் து சர்வேஷாம் கர்த்தவியம் போஜனா துவயம். ஏ ஜனங்களே ரெண்டு காரியம் பண்ணணும் அப்படிதான் அர்த்தம் பண்ணிக்கணும். போஜன துவயம்னு அர்த்தம் பண்ணக்கூடாது. போஜனம் பண்ண வேண்டிய தினங்கள் வேற. என்ன ரெண்டு காரியங்கள்னா சுத்தோபவாச பிரதமஹ சத்கதா ஸ்ரவணம் ததஹ. சுத்தோபவாசம் இருக்கிறது முதல் தர்மம். சரி, உபவாசம் இருக்கேனேன்னு சொல்லிட்டு இழுத்து போத்துன்னு படுத்துட்டு இருக்கக்கூடாது, சத்கதா ஸ்ரவணம் பண்ணும். அதனால்தான் ஆயிரக்கணக்கான கிராமங்களில் தெளிவாக சொல்லி ஏகாதசி பஜனைன்னு ஒரு சம்பிரதாயம் ஒன்று உண்டு. சனிக்கிழமை பஜனையும் சம்பிரதாயம் உண்டு. ஏகாதசி ஆச்சுன்னா ஏதோ ஒரு அரை மணி நேரமாவது நாலு கீர்த்தனங்கள் நான் நாம அப்படி ஏதோ பகவான் மேலே நமக்கு தெரிஞ்ச பாட்டுகளை பாடி பகவான் பஜனம் பண்ணுறது, ஏகாதசி அன்னைக்கு புராணம் வாசிக்கிறது, இப்படியெல்லாம் ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு ரெண்டு தலைமுறை முன்னாடி பரியந்தோம் ஒவ்வொரு கிராமத்துலேயும் இந்த பழக்கமானது இருந்தது. ஏகாதசி அன்னைக்கு சுத்தோபவாசம் தீர்த்தத்தை கூட பானம் பண்ணாலும் நிர்ஜலமாக இருக்கக்கூடிய உபவாசம், ரொம்ப திருப்தி இருக்கணும், சரீரம் ஒத்துழைக்கணும், ஈஸ்வர கிருபை இருக்கணும், ரொம்ப அத்தியாசம் இருந்தால் தான் இது சித்திக்கும். படிப்படியாக அதை சுலபப்படுத்தி கொடுத்துருக்க தெளிவாக தெய்வத்தின் பார்த்தேன்னா தெரியும். அப்படி முடியலைன்னா தீர்த்தத்தை மாத்திரம் சொல்பமாக சாப்பிட அடிக்கடி குடிக்கிறது, தீர்த்தத்தை சொல்பமாக சாப்பிட்டுருக்கிறது, இல்லைன்னா அதுவும் முடியலை பாலை மாத்திரம் குடிச்சுட்டு. வயோ பிராமணஸ்ய விரதம் யவாபூரா ஜன்யஸ்யா அப்படின்னு வேதம் சொல்கிறதுனால பாலை சாப்பிட்டதுனால தேவதா காரியத்தில் விரதபங்கம் வராதுன்னு இருக்கிறதுனால பாலை மாத்திரம் சாப்பிட்டுருக்கலாம். அதுவும் முடியலை பாலும் பழமும், அதுவும் முடியலை ஏதோ ஒரு லகுவான ஆகாரம். மொத்தத்தில் அன்னத்தை சாப்பிடாமல் இருக்கணும். கடைசி பட்சம் அன்னத்தை சாப்பிடாது. அன்னத்தை சாப்பிட்டா ஒவ்வொரு பருக்க அன்னமும் ஏகாதசிக்கு உள்ளே போகிற பொழுது நாயுடைய அமேத்தியத்துக்கு துல்லியமாக சொல்லிருக்கா, இதுக்கு பரிகாரம் இல்லைன்னு விட்டா. அதனால் அவசியம் எல்லாரும் அனுஷ்டிக்க வேண்டியது. 8 வயசுலேருந்து 80 வயசு பரியந்தம் இருக்கிறவா எல்லாருக்கும் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய மகாவிரதம் இந்த ஏகாதசிங்கிற விரதமானது. பால விருத்தாதுரம் வினான்னு ஒரு எக்ஸெப்ஷன் கொடுத்தது சாஸ்திரம். குழந்தைகளுக்கு 8 வயசுக்கு கீழ்பட்டவர்களுக்கு, விருத்தர்கள் 80 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு, ஆசுரர்கள் உடம்பு முடியாதவர்களுக்கு, வியாதிகிரஸ்தர்களாக இருக்கிறவர்களுக்கெல்லாம் விதிவிலக்கு கொடுத்தது. நம்ம மாதிரி சாதாரணமாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அவசியம் அனுஷ்டிக்க வேண்டிய பெரிய மகாவிரதமாக இருக்குது இந்த ஏகாதசி. அன்னைக்கு உபவாசம் இருக்கிறதுன்னு சொன்னால் கிட்டக்க இருக்கிறதுன்னு அர்த்தம். பகவான் கிட்டக்க இருக்கணும். அதனால தான் சுத்தம் விஷ்ணு பத தியானம் சுத்தம் ஏகாதசி விரதம் அப்படின்னா பகவானுடைய பாகத்துக்கு பக்கத்தில் மனசால் இருக்கணும். அதுக்கு ரொம்ப அனுகுணமாக நமக்கு ராமாயண சிரவணமானது ராமருடைய கிருபையால் அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்ரீமத் ராமாயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதை எப்படி சிரவணம் பண்ணம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் தியான ஸ்லோகத்தில் சொல்கிறது. அந்த சிரவண முறையை பார்த்துட்டு ராமாயண டெக்ஸ்டுக்கு வரலாம். யக்கர்ணாஞ்சலி சம்புடைகி அகரகசம் யக் பிபத்யாதராத் வால்மீகேகே வதனாரவிந்தகலிதம் ராமாயணாட்சம் மது ஜன்மவியாதி ஜரா விபத்தி மரணைகி அத்தியந்த சோபத்ரவம் சம்சாரம் ச விகாய கச்சதி புமான் விஷ்ணோஹோ பதம் சாஸ்வதம். காது ரெண்டையும் அஞ்சலியாக பண்ணிட்டு கேடுன்னுட்டேன். சில விஷயங்களுக்கு காதே கொடுக்கப்படாது. யாரோ ஒருத்தரை பற்றி தூஷணம் பண்ணால் சத்தியமாக இல்லாத விஷயத்தை சொன்னால் அது காதே கொடுக்கப்படாது. சில விஷயங்களுக்கு காது கொடுக்கணும், அதை மனசில் பூட்டி வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. குடும்பங்களில் இருக்கக்கூடியவாளுக்கு ஏதோ வெளியில் போயிட்டுருக்கு, குடும்பத்துக்கு வேணுங்கிற சில சமாச்சாரங்கள் வாங்கிட்டு வர வேண்டியிருக்கு. வாங்கிட்டு வர மட்டும் என்ன வேணுங்கிறது ஞாபகம் வச்சுன்னு வாங்கிட்டு வந்தால் போகும். அப்புறம் 10 வருஷம் கழித்து 10 வருஷம் முன்னாடி இந்த பொருள் வாங்கி கொடுத்தேன் குடும்பத்துக்கு ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவசியம் உண்டா?
அது ஒரு காதார வாங்கி மனசுல இறக்கிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தாத்காலிகமா இது டெம்பரரி மெமரியில் இருந்தா போதும். சில விஷயங்கள் ரெண்டு காதாரையும் கிரகிச்சு உள்ள விதகத்துல அப்படியே பூட்டி வச்சுக்கணும். வால்மீகியுடைய வாக்கு, வியாசருடைய வாக்கு, பகவத்பாதாருடைய வாக்கு, இப்படி வாக்கெல்லாம், மகான்களுடைய வாக்கெல்லாம் அது ஒரு காதால கேட்டு இன்னொரு காதால விட வேண்டிய விஷயங்கள் இல்லை. ரெண்டு காதாரையும் வாங்கி உள்ள விதகத்துல போய் கோர் மெமரியில எரேஸ் பண்ண முடியாத ஒரு மெமரியில அப்படியே ஜென்மா முழுக்க இருக்கும்படியா லாக் பண்ணிக்க வேண்டிய விஷயம். அந்த மாதிரி விஷயங்கள்ல வால்மீகியுடைய வாக்கு கர்ணாஞ்சலி சம்புட்டேகி சம்புட்டம் சம்புட்டம்னு சொன்னா ஒரு டப்பா. சாதாரணமா ஒரு டப்பாவுக்கு ஒரு மூடி ஒன்று இருக்கணும். காரை ஒரு பாத்திரம் மட்டுமா டப்பா மட்டுமா சம்புட்டம் மட்டுமா பண்ணிடு. ஏன்னா மூடி இல்லாத பாத்திரத்தை வச்சா வெளியில விழறதுக்கு வாய்ப்பு உண்டு. மூடியை டைட்டா போட்டு மூடிட்டா வெளியில ஸ்பில் ஆகிறதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி இல்லை. வெளியில போய் இந்த ராமாயணமானது உங்ககிட்டேருந்து வெளிப்பட்டு போயிடக்கூடாது, உள்ள இருக்கணுங்கிறதுக்காக காதையே சம்புட்டமா பண்ணிக்கோ. சம்புட்டமா பண்ணிண்டா போடாது, அஞ்சதியா பண்ணிக்க. அஞ்சதி பரமாமுத்ரான்னு பல முத்திரைகள்ல இந்த ரெண்டு கையும் கூப்பக்கூடிய அஞ்சலியை ரொம்ப உசந்த முத்திரையா சொல்லியிருக்க. இது வந்து ஒரு பக்தியையும் வினயத்தையும் நம்ரத்தையும் காட்டக்கூடிய ஒரு முத்திரை. அந்த மாதிரி காதை அஞ்சலியா பண்ணிக்கணும்னா பக்தியோட கேட்கணும்னு அர்த்தம். பகவத்குணம் பொழுதுபோக்குக்காக கேட்கக்கூடிய விஷயம் இல்லை. இல்லை சொல்லக்கூடியவர் புதுஷா என்ன சொல்ல போறாருன்னு தூண்டி துருவி பார்க்கறதுக்காக கேட்கக்கூடிய விஷயமும் இல்லை. காலக்ஷேபம்னு வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ஒரு பேர் இருந்தாலும் கூட அதுக்கு நேர் அர்த்தம் காலத்தை போக்குறதுன்னு அர்த்தம். அப்படி அர்த்தம் இல்லை. நல்ல விஷயத்துல காலத்தை போக்குறதுன்னு அர்த்தம். பகவத் ஸ்மரணத்துல காலத்தை போக்குறது. காதை அஞ்சலியா பண்ணிட்டு பக்தியோட கேட்கணும். எத்தர்ணாஞ்சலி சம்புட்டைகி அகரகா. அகரகானா ஒவ்வொரு நாளும் தினம் கேட்கணும். கேட்ட கதை தானே, தெரிஞ்ச கதை தானே அப்படின்னு நினைக்காமல். தெரிஞ்ச கதையா இருந்தா என்ன, எத்தனை முறை கேட்டா என்ன ராமனுடைய கதையை. பகவத்குணத்துக்கு புனருக்தி தோஷம் கிடையாது. நம்ம நித்தபடி சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல ஒவ்வொரு நாளைக்கு குழம்பு மாறுறது, ரசம் மாறுறது, கூட்டு மாறுறது, கறி மாறுறது, கறிகா மாறுறது, அன்னமும் தயிரும் மாறுறதில்லை. முதல்ல பிராணாதிபதி பண்ணக்கூடது அன்னம், கடைசியில் போட்டுக்கிறது தயிர், இது ரெண்டும் மாறுறதில்லை. தினமும் சாதமே வடிச்சுருக்கியே, இன்னைக்கு சாதம் வடிக்காம வேற கூட்டு கறி மாத்திரம் பண்ணா போறோம்னு எவனாவது ஒருத்தன் உலகத்துல சொன்னான், குடும்பத்துல சொன்னான்னு உண்ட. இந்த அன்னத்துக்கே தினம் தினம் சாப்பிட்டா கூட அலுப்பு தட்டாமல் இருக்கக்கூடிய தன்மை இருக்குன்னா பகவத் குணம் நித்தியம் கேட்கணும். தெரிஞ்ச கதையா இருந்தாலும் கேட்டதுதானேன்னு கேட்கிறவாளுக்கு நீ மட்டும் தோணல. எங்களை மாதிரி சொல்லிட்டு இருக்கிறவாளுக்கும் எத்தனை முறை சொன்னாலும் எத்தனை வருஷங்கள் சொன்னாலும் அது சொன்ன கதை தானே, ராமனுடைய கதை தானே, கிருஷ்ணனுடைய கதை தானேன்னு தோணவில்லை. இது பாகவதத்துல சொல்ற போது சதேவரம்யம் ருச்சிரம் நவம் நவம் சதேவ சஸ்வம் மனசோ மகோத்சவம் சதேவ சோகார் நவசோஷனம் ரிணா எதுத்தம ஸ்லோக யசோனுகீயதே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு க்ஷணமும் புதுமை மாறாமல் இருக்கும் பகவத்குணம். அதனால நித்தியம் கேட்கணும். கர்ணாஞ்சல் சம்புட்டேகி அகரகா சமயக் பிபதி ஆதராது. ஆதரவோட ஸ்ரத்தையோட கேட்கணும். அது எப்படி இருக்குன்னா வால்மீகேகே வதனார விந்த கடிதம் ராமாயணாக்கியம் மது. ஒரு தேன், ராமாயணங்கிறது ஒரு பெரிய தேன், இயற்கையாகவே திதிக்கக்கூடிய வஸ்துக்கள்ல தேன் சிறந்த ஒரு வஸ்துவனும். அது மாதிரி இயற்கையாகவே மதுரமா இருக்கு, மதுரம் மதுராட்சரம்னு சொன்ன. இந்த தேன் எந்த புஷ்பத்திலேருந்து வந்தது? வால்மீகேகே வதனார விந்த கலிதம், அரவிந்தம்னா தாமரை, கலிதம் தானா அப்படியே ஒழுகி வந்திருக்கக்கூடிய தேன். வால்மீகியுடைய முகமா இருக்கக்கூடிய தாமரையிலேருந்து நழுவி ஒழுகி வந்திருக்கக்கூடிய தேன். வால்மீகேகே வதனார விந்த கலிதம் ராமாயணாக்கியம் மது. வாய்ப்படலாமா? வாய்ப்பட்டுட்டா எச்சம் ஆச்சாரத்துக்கு உதவாத இந்த வஸ்து. ஆனா தேன் மண்புடைய வாய்ப்பட்டுதான் தேன் சேகரிச்சு நமக்கு வர்றது. வால்மீகியுடைய வாக்கிலேருந்து வரக்கூடியது அது ஆச்சார குறைவா இல்லாமல் ஆச்சாரத்துல சிறந்த வஸ்துவா வந்துச்சு. வால்மீகியே வதனார விந்த கலிதம் ராமாயணாக்கியம் மது. இந்த தேனை தினம் யாரு பருகிறாளோ சமயக் விபத்தி ஆதராது, அவளுக்கு என்ன பலன்னா
ஜன்மவியாதி ஜரா விபத்தி மரணீகி அத்தியந்த சோபத்ரவம் சம்சாரம் ச விகாய கச்சதி புமான் விஷ்ணோஹோ பதம் சாஸ்வதம். சம்சாரங்கிறது பலவிதமான உபதிரவங்கள் கொண்டுதாக இருக்கு. முதல்ல ஜனனம், ஜனனத்துல என்ன சிரமம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸ்திரீகளுக்கு 25-30 வயசு ஆகும்பொழுது, ஆனால் ஒரு தாயார் ஆகும்பொழுது எவ்வளவு சிரமப்பட்டு ஒரு குழந்தைய சுமந்து ஈண்டெடுக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். புருஷாளா இருக்கிறவாளுக்கு அவ்வளவு சுலபத்து தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. சுமார் 60 வயசு ஆகும்பொழுது நம்ம பொண்ணு, கல்யாணமான பொண்ணு பிரசவத்துக்காக பிறந்தாத்துக்கு வந்து பல முறை அவளை டாக்டருக்கு அழைச்சின்னு போய் அவள் இடுப்பு வலி எடுக்க ஆரம்பித்து வலியால் சிரமப்படுற போது டாக்டர் அழைச்சின்னு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அங்கே சில மணி நேரங்கள் காத்திருந்து நல்லபடியாக குழந்தையும் தாயாரும் சௌக்கியமாக இருக்கான வந்து சொல்கிற மட்டும் நிம்மதி இல்லையே. அப்போ தான் விவேகியாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சி பார்ப்போம். நம்ம கண்ணுக்கு பின்னாடி பிறந்த குழந்தை, வளர்ந்த குழந்தை, இப்போ அந்த குழந்தை ஒரு தாயாராக இருக்கா. அந்த தாயாராக இருக்கிற போது அவள் இடுப்பு வலி எடுக்கிற போது படக்கூடிய வேதனையை நம்மால் பார்த்து பொறுக்க முடியலை. ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது. அழுதெழுது பெற்றாலும் அவள் தானே பெற்றாகணும்னு ஒரு பழமொழி இருக்கிற மாதிரி, யார் கர்ப்பம் தெரிஞ்சிருக்காளோ அவனால் பெற்றெடுத்தாகணும். தாயார் கூட பக்கத்துலேருந்து ஒரு தைரியம் கொடுக்கலாம், அம்மா கவலைப்படாதே, சரியாகணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுக்கலாமே தவிர அந்த பிரசவ வேதனையை வேற ஒருத்தர் வாங்கி அனுபவிக்க முடியாது. இப்படிதானே வலி எடுத்து சிரமப்பட்டு 10 மாதம் சுமந்து நம்ம அம்மாவும் நம்ம ஈண்டெடுப்பள் ஈண்டெடுத்திருப்பள் அப்படின்னு விவேகியாக இருக்கக்கூடியவனுக்கு புருஷனாக இருந்திருக்காங்கன்னா சுமார் 60-65 வயசு ஆகும் இது உணரத்துக்கு. அதுவும் விவேகியாக இருந்தாங்கன்னா, இல்லைன்னா உணர மாட்டான். ஜென்மாவில் பிறப்பில் அவ்வளோ கஷ்டம் இருக்குது, அப்புறம் மரணத்தில் இருக்கக்கூடிய கஷ்டம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. பார்க்கறதுக்கே கஷ்டமாக இருக்குது, பார்க்குறவாளுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருந்தால் மரண அவஸ்தையில் மூர்ச்சுவாக இருக்கக்கூடியவனுக்கு எவ்வளவு சிரமம் இருக்கும் நம்ம நினைச்சு பார்க்க முடியுமா? இந்திரியங்கள்லாம் ஒடுங்கி அடங்கி புத்தி சரியாக வேலை செய்யாமல் மனசு தடுமாற்றம் அடைஞ்சு போராக்குறைக்கு சரீரத்தில் வியாதி, மனசில் ஆதி, மனசில் எத்தனையோ விதமான கிளேஷங்கள் பயங்கள் யமப்படக்கூடிய பாதை, இவ்வளவும் சேரக்கூடிய ஒரு காலமானா இருக்கு அந்த மரண காலமானது. இந்த ஜனனத்துக்கும் மரணத்துக்கும் நடுவில் வியாதின்னு ஒன்று இருக்கு. ஜென்மவியாதி ஜரா விபத்தி மரணி, மூணு விஷயங்கள் ஜனனத்துக்கும் மரணத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு காலத்தை தான் வாழ்க்கைன்னு சொல்கிறோம். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மூணு உபதிரவங்களை சொல்கிறேன். ஜென்ம வியாதி, வியாதி வராதவா ரொம்ப ரொம்ப அபூர்வமாக இருக்கும். சில பேருக்கு வயசான காலத்தில் வியாதி வருது, சில பேருக்கு நடுவாந்திர காலத்தில் வருது, சில பேருக்கு சின்ன வயசுலேருந்தே ஏதோ வியாதி சிரமப்படுத்திகிட்டே இருக்குது. உடம்புன்னு ஒன்று இருந்தால் ஒரு வியாதி, ஒன்றும் இல்லைன்னா ஒரு தலைவலி, ஒரு ஜலதோஷம், ஒரு இருமல், ஒரு ஜுரம், இது கூட இல்லாமல் யாராவது ஒருத்தர் மனுஷன் இருந்தான்னு உலகத்தில் எங்கேயாவது உண்டா? வியாதி தெரியாமல் வரக்கூடியது. அதே மாதிரி விபத்தும் ஆபத்தும் தெரியாமல் வருது. எப்போ எந்த ஆபத்து வரும் தெரியல, திடீர்னு எங்கேயோ ரோட்டில் போகிறோம், வண்டி மேலே ஏறி விழுது, ஆக்சிடென்ட் ஆகிடுது, கைக்கோ காலுக்கோ உயிருக்கோ ஆபத்து வந்து விழுது. இந்த வியாதி எப்போ வரும் தெரியாது, ஆபத்து எப்போ வரும் தெரியாது. ஆனால் ஜரான்னு சொல்லக்கூடிய முதுமை இருக்க, ஓல்டேஜ் இருக்க, அது மாத்திரம் வரப்போகுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். பிறந்த அன்னைக்கே செஷன் கொடுத்து என்றைக்கு வரப்போகுதுன்னு தெரியும். நாம் கணக்கு போட்டு வச்சுக்கலையே தவிர அது என்றைக்கோ ஒரு நாளைக்கு 60 வருஷம் கழித்து வரப்போகுதுனோ. பஞ்சாங்கம் வந்தப்புறம் பார்த்தப்பறம் நட்சத்திரத்தை வந்து பார்த்து தீர்மானம் பண்ண முடியா இருக்கலாம், ஆனால் 60 வருஷம் கழித்து செஷன் கொடுத்துங்கிறது பிறந்த அன்னைக்கே தெரியும். 80 வயசு ஆனப்புறம் 81 வயசில் சராவிஷயம் வரப்போகுது, வார்த்தக்கியம் வரப்போகுதுங்கிறது ஒரே ஒரு தடை தான் வார்த்தக்கியத்துக்கு. தெற்குலேருந்து எவனா ஒருத்தன் வந்து முன்னாடி அழைச்சிட்டு போயிட்டான்னா வார்த்தக்கியம் வராது. இந்த ரெண்டு சிரமங்களுக்குள்ள இது தேவையில்லை. வார்த்தக்கியம் தேவையா தெக்கத்தியானுடைய கஷ்டம் தேவையான்னு கேட்டால் வார்த்தக்கியமே தேவையில்லைன்னு தான் எல்லாரும் சொல்லுவோம். ஏன்னா உயிரோடு இருக்கணும், வயசானாலும் பரவாயில்லை, உடம்பு சொந்தம் கேட்காமல் போனாலும் பரவாயில்லை, உயிரோடு இருக்கணும் தானே எல்லா உயிர்களுக்கும் ஆசை. ஜரான்னு சொல்லக்கூடிய முதுமைக்கு லட்சணமே நம்ம சரீரமும், நம்ம சரீரத்தில் இருக்கக்கூடிய அவயவங்களும் நாம் சொல்கிறபடி கேட்காமல் போகிறது தான் அந்த ஜராவுக்கு லட்சணம். கண் சரியாக பார்க்க முடியல, அப்புறம் டாக்டருக்கு போனால் ஏதோ கேட்ராக்டுங்கிறார், ஆப்ரேட் பண்ணலாமான்னு கேட்டால் இன்னும் கொஞ்சம் பழுக்கணுங்கிறார், அப்புறம் பழுத்து ஒரு கண்ணுக்கு ஆப்ரேட் பண்ணியாச்சுன்னா இன்னொரு கண்ணு மங்கலாக தெரியறது,
அப்புறம் அந்த கண்ணுக்கு கேட்ராக் வந்துருக்குங்கிற இப்படி கொஞ்ச நாள் இழுத்துன்னு போயிடுறது, பல்லு போயிடுச்சுன்னா சொல்லும் போயிடுறது, சாப்பிடக்கூடிய சக்தி கடிச்சு ஜீர்ணம் பண்ணக்கூடிய சக்தியும் போயிடுறது, சொன்ன வாக்கில் இருக்கக்கூடிய ஸ்பஷ்டமும் போயிடுறது, காது சரியா கேட்காம போயிடுறது, கை நடுங்க ஆரம்பிச்சுடுறது, ஒரு கையெழுத்து சரியா போட முடியல, கால் நடுங்கிறது, காலை நம்பி நடக்க முடியல, மூணாவது காலா ஒரு கம்பை ஊனி நடக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி ஒரு அவஸ்தை மனுஷாளுக்கு உண்டு, மிருகங்களுக்கு உண்டு, தேவர்களுக்கு கிடையாது. அவளுக்கு அமரா நிர்ஜரா தேவாகான்னு முதுமையற்றவர்களுக்கு தான் தேவர்கள்னு பேர். ஏன் நமக்கு மாத்திரம் முதுமையை கொடுக்கணும் சுவாமி? தேவர்களை போல எப்போதும் 25 வயசு பிராயத்தில் வைக்கப்படாத முதுமை எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, கொஞ்சம் விசாரம் பண்ணி பார்த்தா தெரியும். நீ வளர்த்த சரீரம் வேளா வேளைக்கு ஏகாசி இல்லை, அமாவாசை இல்லை, கேட்டபொழுதெல்லாம் அது கேட்ட ஆகாரத்தில் தான் கொடுத்தேன். சிவராத்திரி இல்லை, ஜென்மாஷ்டமி இல்லை, ஒரு நாள் கண்மொழிக்கிற அது கேட்குற ரெஸ்டெல்லாம் கொடுத்தேன். இப்படியெல்லாம் சொகுசாக இந்த சரீரத்தை ரட்சிச்சியே, நீ வளர்த்த சரீரம் நீ பாதுகாத்த சரீரமே ஒரு நாளைக்கு நீ சொல்கிறபடி கேட்க மாட்டேங்கிறது, அது சொல்கிறபடி தான் நீ கேட்கும்படியாக இருக்கு. உன் சரீரமே நீ சொன்னது கேட்காத பொழுது பத்னியோ பிள்ளையோ பொண்ணோ பேரனோ பேத்தியோ இவாழ்லாம் நீ சொல்றபடி கேட்கணும்னு எதிர்பார்க்கலாமா? இந்த எதிர்பார்ப்பை விடணும்னு காட்டுறதுக்காக தான் ஜரான ஒரு அவஸ்தையை பகவான் வச்சிருக்க. நாம் அந்த வாழ்க்கை பாடத்தை நாம் தெரிஞ்சுக்கிறேங்கிறது வேற விஷயம். இந்த அஞ்சும் ஜனனம் மரணம் வியாதி ஆபத்து ஜரான்னு சொல்லக்கூடிய முதுமை, இந்த அஞ்சு உபதிரவங்களும் பிரதானமாக இருக்கு வாழ்க்கையில். சம்சாரத்துக்கு பெரிய சமத்தை கொடுக்கப்படுதா இருக்கு. ஜென்ம வியாதி ஜன விபத்தி மரணீகி அத்தியந்த சோபத்ரவம் சம்சாரம் ச விகாய. புஸ்தகத்தில் பார்த்தேன்னா ஜென்ம வியாதி ஜன விபத்தி மரணீகின்னு தான் இருக்கும். ஆனால் மகான்கள் சில பேர், முக்கியமாக டிப்ளிகன் பெரியவாங்கிற மகான், அவ ராமாயணத்தையும் பாகவதத்தையும் நாராயணியத்தையும் மூச்சு காத்தா வச்சிருந்தவா. 21வது நூற்றாண்டில் ஆரம்பத்தில் சில வருஷங்கள் இருந்தவா. அவளுக்கு கடைசி ஜென்மான்னு மகாபிரிவு அனுகிரம் பண்ணா. மகான் சிவன் சார்வாக்கார் அவளுக்காக வைகுண்டத்திலேருந்து விமானம் வரும்னு சொன்னான். அப்பேற்பட்ட பெரிய புண்ணிய புருஷாள். அவளுடைய சங்கம் கடைசி 12 வருஷம் அவள் சன்னியாசாசிரமத்தில் இருக்கிற பொழுது அடிக்கடி அவளை தரிசனம் பண்ணி அவளுடைய அனுகிரகத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை இந்த ஜீவனுக்கு யாரோ பெரியவா பண்ண புண்ணியமானது சம்பாதிச்சு கொடுத்தது. அவ ஜென்மவியாதி ஜரா விபத்தி மரணிகின்னு சொன்னா, ஒரு கிரகத்தில் போய் ராமாயணம் பாராயணம் பண்ணுறார் ஒரு பண்டிதர். ஆரம்பத்தில் இந்த தியானஸ்தவம் சொல்ற போதே மரணம்ங்கிற வார்த்தையை கேட்ட உடனே மரணத்தை போக்குறதுக்காக மரணத்துடைய பயத்தை போக்கி வைக்கக்கூடிய ராமாயணம்னு புரியாது கிரகஸ்தருக்கு. மரணம்னு சொல்றாரே ஆரம்பத்தில் சுபத்தில் சொல்றாரேன்னு தோணும். அதனால மரணத்துக்கு தான் நிதனங்கிற வார்த்தையை சப்ஸ்டிடியூட் பண்ணி சொல்லக்கூடிய சம்பிரதாயத்தை பெரியவாள் தான் கையாடுவாள். ஜென்ம வியாதி ஜன விபத்தி நிதனைகி அத்தியந்த சோபத்ரம். அர்த்தம் ஒண்ணுதான், மரணம்னு சொன்னா உடனே அர்த்தம் புரியறது, நிதனம்னா உடனே அர்த்தம் புரியல. அதுக்காக தான் ஜென்ம வியாதி ஜன விபத்தி நிதனைகி அத்தியந்த சோபத்ரவம் சம்சாரம் ச விகாய கெச்சதி புமான் விஷ்ணு பதம் சாஸ்வதம். சம்சாரத்தை விட்டுட்டு சாஸ்வதமாக இருக்கக்கூடிய பகவானுடைய சரணத்தில் போய் சேவா ராமாயணத்தை கேட்கக்கூடியவன், இப்படி ரொம்ப உஷந்த ஒரு பலம் ஸ்ரீமத் ராமாயணத்துக்கு சொல்லியிருக்க. மகாபாபங்கள்லாம் நிவர்த்தியாகுது, குடும்பங்கள்லையும் ராஷ்டிரத்திலையும் சாந்தி ஏற்படும், மனசுக்கு சாந்தி ஏற்படும். பிதா பிதாமகர் பிரபிதாமகர் பித்திருக்கள்லாம் கரையிடுற, தேவதைகள்லாம் திருப்தி அடைகிற. அதனால தான் பின்னாடி கடைசியில் ஒரு ஸ்லோகம் சொன்னேன், ராமாயணத்தை சொல்லக்கூடிய இடத்துல பிதா பிதா மனச்சைவ ததைவ பிரபிதாமக தத்பிதா தத்பிதா செய்வ விஷ்ணு யாந்தின சம்சய. ஒரு 5 தலைமுறை தான் சொல்லியிருக்கா ஸ்லோகத்தில், விருத்தம் அவ்வளவு தான் இடம் கொடுத்தது. பிதா பிதாமகச்சைவ ததைவ பிரபிதாமக தத்பிதா தத்பிதா செய்வ. எழுத்தாக்காவுடைய அப்பா பரியும் தான் சொல்லியிருக்காள். அதோட நின்று பெடுத்துன்னு அர்த்தம் இல்லை. எத்தனையோ தலைவர்கள் தான் கரையிறது இந்த ராமாயணத்தால் கரையிறது. அதே மாதிரி கிரகத்தில் இருக்கக்கூடிய துர்தேவதைகளுடைய பாதை ஏதாவது இருந்துருத்து, பூத பிரேத கணங்கள் அவளுடைய பாதை ஏதாவது இருந்துருத்துனா, அதெல்லாம் விநாயகாஷ்ட சாமியந்தி கிரகே திஷ்டந்தி எஸ் சவின்னு
பட்டாபிஷேக சங்கத்தில் போய் வால்மீகி ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். இது ரொம்ப முக்கியமாக ரொம்ப பேருக்கு உபயோகமாக இருக்குமேங்கிறதுக்காக சொன்னேன். இப்போ வாஸ்து பார்த்து கட்டுறது அப்படின்னு சமீப காலத்தில் கொஞ்சம் அது மறுபடியும் ஒரு மவுஸ் வந்திருக்கு. வாஸ்து ஒரு பெரிய சாஸ்திரம் தான், அது இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் தனி வீடாக இருந்தால் நீ கட்டுறதுக்கு பின்னாடியே பிளான் பண்ணால் இந்த இடத்துல சமையல் அறை இருக்கணும், இந்த இடத்துல படுக்கை அறை இருக்கணும், இந்த இடத்துல பூஜா கிரகம் இருக்கணும், இந்த இடத்துல கிணறு இருக்கணும், இதெல்லாம் பிளான் பண்ணி கட்டலாம். ஃப்ளாட்டை ஏதோ வாங்கினான் அவன், 30 ஃப்ளாட் 40 ஃப்ளாட் சேர்ந்தாப்பில் ஒரு அபார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் போடுற போது ஃப்ளாட்டு புக்கிங் கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது. அதில் போய் வாஸ்து காம்ப்ளெயின்னு இப்போ ரொம்பவே கட்டலாம் சொல்ல முடிகிறது இல்லை. போராக்குறைக்கு கிரகப்பிரவேசத்துக்கு யாராவது சொல் வந்து சும்மா இருக்கக்கூடாதா? அவர் மாட்டில் பாருங்க சார், இந்த இடத்துல படுக்கறை இங்கே இருக்கக்கூடாது, எதிர்ப்பதமாக ஒரு இடத்தை காட்டுவர். சமையல் இங்கே இருக்கக்கூடாது, இங்கே இருக்கணும்னு சொல்லுவார். மொத்தத்தில் வீடு முழுக்க 180 டிகிரி திருப்பும்படியாக சுருட்டு போயிடுவார். இங்கே கிரகத்தை வாங்கினோன்னு 40 ரூபாய் செலவழித்து வீடை வாங்கியிருக்கான். அவனுக்கு மனசு ஒரே கிளேஷம். இவர் சொன்னதெல்லாம் பார்த்தா மறுபடியும் எல்லாத்தையும் அந்த ரூம்ஸ் எல்லாத்தையும் ரீகான்ஃபிகர் பண்ணுறதுக்குள்ளே 150 லட்சம் ரூபாய் செலவாயிடும் போல் இருக்கே. இனிமேல் லோனு கொடுக்க மாட்டான், எல்லாத்தையும் ஸ்ட்ரெச் பண்ணியாச்சு லிமிட்ஸுக்கு, என்ன பண்ணுறதுன்னு கவலைப்படுவார். கவலையே வேணா, வால்மீகி ரொம்ப சுலபமாக ஒரு பைசா செலவில்லாமல் ஆற்றுல ராமாயண புஸ்தகத்தை வச்சுருந்தோம். ஒரு சிலர் ராமாயணம் படித்தா போதும், ராமாயணம் படிக்க தெரியல, ஏதோ ராம ராமாவை சொல்லு சுத்த பிரம்ம பராத்பரராம்னு 108 நாமாக்கள் இருக்குது, ராமாயணம் முழுக்கத்தில் வந்துடுறது ஒரு பெரியவா பண்ணிருக்கா, அதை தெரிஞ்சால் அதை சொல்லு. ஒன்றும் தெரியல, ராமராமான்னு சொல்லுதனும் ஒரு 5 நிமிஷம் ஜெபம் பண்ணு. 5 நிமிஷத்தில் 1000 நாம ராமநாமா பண்ணிவிடலாம். அது பழக்கத்தில் பார்த்த வாழ்க்கு தான் தெரியும். அந்த மாதிரி 5 நிமிஷம் ராமநாமா பண்ணு. குடும்பத்தில் எந்த விதமான வாஸ்துவால் ஏற்படக்கூடிய தோஷங்களோ இல்லை வேற துர்தேவதைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களோ எதுவுமே பாதிக்காது. விநாயகாஷ்சசாம்யந்தி கிரகே திஷ்டந்தி யஸ்யவை, ரொம்ப சுலபமான உபாயம், ரொம்ப பேருக்கு உபயோகமாக இருக்குமேங்கிறதுக்காக பிரசங்கத்திலையும் சேர்த்து வால்மீகி ஸ்லோகமும் இருக்கிறதுனால சேர்த்து சொல்றது. இந்த ராமனுடைய கதையை ஸ்ரீமத் ராமாயணத்தில் வால்மீகி சொன்ன மாதிரி இன்னும் பல புராணங்களில் இதிகாசங்களில் பேசுகிறேன். ஸ்ரீமத் பாகவதத்தில் கிருஷ்ணனுடைய கதையை பிரதானமாக சொல்லணும்னு ஆரம்பித்த பிரம்மனிஷ்டர் நவமஸ்கந்தத்தில் 3 இடத்துல நமஸ்காரம் பண்ணால் 2 அத்தியாயத்தில் சொன்ன ராமன் சரித்திரத்தில் பஞ்சமஸ்கந்தத்தில் சொல்லிவிட்டார், கிம்புருஷ பரிஷத்தில் இருக்கப்படும் ராமனு சொல்லிவிட்டார், தசமஸ்கந்தத்தில் கிருஷ்ணாவதாரம் சொல்ல போகிறாள், நவமஸ்கந்தத்தில் 10, 11, 2 அத்தியாயங்களில் ராமன் சரித்திரம். அதில் ஒரு ஸ்லோகத்தில் ராமாயணத்தை முழுக்க சங்கரப்படுத்தி குருவர்த்தே திட்டராஜ்ய தசபதருவனம் ராஜ்யத்தை விட்டு அயோத்தியை விட்டு கிளம்பி காட்டுக்கு போன மரவாசத்திலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி தோணும் இந்த ஸ்லோகத்தை பார்த்தா. ஆனா ராஜ்யம் தன்னுடைய ஸ்வஸ்தானமா இருக்கக்கூடிய வைகுண்டத்தையே பெரிய ஒரு காரியத்துக்காக, தர்மரக்ஷணம்ங்கிற காரியத்துக்காக விட்டுட்டு அவதாரம் பண்ணி வந்த பாலகாண்ட சரித்திரத்தையும் சேர்த்து அடக்கி சொல்லிவிட்டாள்னு பெரியவாள் வியாக்கியானம் பண்ணுவார். குருவர்த்தே தக்த ராஜ்யனுவன் பத்ம பத்மியம் பிரியாய ஒரே ஸ்லோகத்தில் ராமாயணத்தை முழுக்க சொல்லிட்டார். வைருப்பியா சூர்பணக்கியாக பத்த சேதுகு கலதவதனகா கோசலேந்திரோவதாங்கா, சேதுபந்தனம் பரியந்தும் சொல்லி முடிச்சுட்டாள் இந்த ஸ்லோகத்தில். இதுக்கு ஸ்ரீதரர் வியாக்கியானம் பண்ற போது 100 கோடி ஸ்லோகங்களால் இருக்கக்கூடிய ஸ்ரீமத் ராமாயணத்தை 2 அத்தியாயங்களில் சொல்லி ஒரு ஸ்லோகத்தை நமஸ்காரம் பண்றாரே பிரம்மனுஷ்டாள்னு ஆச்சரியப்பட்டார். அத்தம் ராம விக்கிரமம் அத்தியாயத்வயதோ வக்ஷ்யந்தி ஏகஸ்லோகே நமஸ்யதி. இந்த ஸ்லோகத்தை பார்த்தா நேரடியாக நமஸ்காரம் இருக்கிறதாக தெரியாது, அது ஸ்ரீதரர் வியாக்கியானம் பண்ணதுனால்தான் நமஸ்காரம் இருக்குங்கிறது தெரியுது.
गुर्वर्चे त्यक्तराज्यः व्यचरदनुवनं पद्मपद्भ्यां प्रियायाः पाणिस्पर्शाक्षमाभ्यां मृजितपथरुजो योहरीन्द्रानुजाभ्यां वैरूप्याचूर्पणख्याः प्रियविरहरुषारोपितभ्रुः विजृम्भत्तस्ताब्धिः बद्धसेतुः खरदवदहनः கோசலேந்திரோவதான்னஹ. அப்புறம் கடைசியில் ஒரு நமஸ்காரம் பண்ற. நமோ பிரம்மண்ய தேவாய ராகமாய அகுண்டமேதசே உத்தம ஸ்லோக துர்யாய ந்யஸ்தண்டார்பிதாங்கயே. இந்த ரெண்டு நமஸ்காரங்கள் போறாதுன்னு ஒரு ஸ்லோகம் சரணாகதியே பண்ணிவிட்டார். ஏன்னா சரணாகதியுடைய சாரத்தை காட்டுறதுக்காக வந்த அவதாரம் ராமாவதாரம். யஸ்யாமலம் நிருபசதஸ்து யசோதுனாபி காயந்தி அகர்ணம் ரிஷயஹ விகிபேந்திரபட்டம் தம் நாகபால வசுபால கிவீட்டஜுஷ்டபாதாம்புஜம் ரகுபதி சரணம் பிரபத்யே. எத்தனை சரித்திரங்கள், எத்தனை அவதாரங்களுடைய கதைகள் இருந்தாலும் ராமங்கிற மாதம் தனியா பட்டம் கட்டின யானை அட்டுமா தெரியுமா? குருவாயூர் தேவஸ்வரத்துல பார்த்தேன்னா 50-60 யானைகள் இருக்கும். ஒரே ஒரு யானை கஜராஜன் பேரு. அந்த யானைக்கு மாத்திரம்தான் ஸ்ரீவேலி காலத்துல குருவாயூர் தாங்கிட்டு வரக்கூடிய பாக்கியம் அந்த யானைக்கு மாத்திரம்தான். அது தனியா பட்டம் கட்டின யானை, தனியா கம்பீரமா தெரிகிற மாதிரி ராமன் தர தனியா நிற்கும். ரிஷிகள்லாம் இன்னைக்கும் தானம் பண்ணுவாள். அத ராஜபரம்பரை வந்தவர்கள்லாம் இன்னைக்கும் சிரவணம் பண்ணுவாள். கரியுடு தோஷத்தெல்லாத்தையும் போக்கி வைக்கும். யஸ்யாமலம் நிருபசதஸ்து யசோதுனாபி காயந்தி அகக்னம் ரிஷயகா திகிபேந்திரபட்டம் தம் நாகபால வசுபால கிரீடஜுஷ்ட பாதாம்புஜம் ரகுபதி சரணம் பிரபத்யே. தேவலோகத்தை சேர்ந்த தேவர்கள், சிறந்த திக்பாலர்கள் எல்லாரும் வந்து நமஸ்காரம் பண்ற போது அவளுடைய கிரீடங்கள்லாம் ராமனுடைய சரணத்துல வந்து விழுதான். அப்பேற்பட்ட ரகுபதியா இருக்கக்கூடிய ராமனை சரணாகதி பண்றேன்னு இப்படி மூணு இடங்கள்ல போய் நமஸ்காரம். ராமாவதாரத்துக்கு மாத்திரம்தான், பாகவதம் முழுக்க மொத்தம் ஒரு 5 அத்தியாயங்கள், 5 அவதாரங்களுக்கு நமஸ்காரம் பண்ண. இதுல ராமாவதாரத்துக்கு மாத்திரம்தான் 3 முறை நமஸ்காரம் பண்ணிருக்க. மகாபாரதத்துல ராமோபாக்கியான பருவான்னு ஒரு உபபருவா, 108 உபபருவாக்கள்ல ஒரு உபபருவா. மார்க்கண்டேயர் வாக்கால தர்மபுத்திரத்தை எடுத்து ராமச்சரித்திரத்துக்கு முழுக்க வருஷிச்சுட்ட. ஸ்காந்தத்துல பார்த்தேன்னா உமா சங்கீதேங்கிற பாகத்துல சாட்சாத் ஜெகன்மாதாவா இருக்கக்கூடிய பரதேவதைக்கு பரமேஸ்வரன் வாக்கால் எடுத்து ராமாயணத்துடைய பெருமையை, ராமாயணத்தை பாராயணம் பண்ண வேண்டிய கிரமங்கள், சுந்தரகாண்டத்துக்கு இருக்கக்கூடிய பெருமை, அதுக்கு இருக்கக்கூடிய பாராயண கிரமங்கள், இதையெல்லாம் பரமேஸ்வரன் வாக்கால் அம்பாளுக்கு உபதேசம் பண்ணிருக்க ஸ்காந்தத்துல. இப்படி பல புராணங்கள்ல இதிகாசங்கள்ல ராமனுடைய பிரபாவம், ராமனுடைய சரித்திரமானது பேசப்படுறது. அப்பேற்பட்ட புண்ணிய சரித்திரத்தை நமக்கு 24,000 ஸ்லோகங்களாக, 648 சர்க்கங்களாக, 7 காண்டங்களாக வால்மீகி பகவான் வகுத்து கொடுத்தார். வால்மீகி அனுகிரகம் பண்ணி கொடுத்த கிரந்தம் தான் முதல் காவியம். நமக்கு தெரிஞ்ச காவியங்கள்ல முதல் காவியம் இருந்தால்தான் ஆதி காவியம்னு பேர். வால்மீகி ஆதி கவி அப்படின்னு பேர். முத முதல்ல ஸ்லோகங்கிறது அவருடைய வாக்கிலேருந்து தான் வந்தது. இந்த வால்மீகி ராமாயணத்தை சகாரத்தால் ஆரம்பிக்கிறேன். தபஸ்வாத்யாய நிரதம் தபஸ்வீ வாக்விதாம்பரம் நாரதம் பரிபப்ரச்ச வால்மீகி முனிபுங்கவம். ராமாயணத்துல முக்கியமான இடங்கள் எல்லாம் பார்த்தேன்னா சகாரத்துல தான் ஆரம்பம். தபஸ்வாத்யாயத்துல இருந்து ராமாயணம் ஆரம்பம். பின்னாடி யஜ்ஞபுருஷன் பாயசத்தை கொண்டு வந்தார்னு சொல்ற போது தத்தோவை யஜமானஸ்ய பாவகாத் அதுல பிரபம் அப்படின்னு ஆரம்பம் ஸ்லோகம். ராம அவதார கிட்டம் ததோ யஜ்யே சமாப்தேது. சீதையை மணக்கி அழைச்சு வந்தாலும் சொல்றபோது தத சீதாம் சமானிய. சுந்தரகாண்டத்துடைய ஆரம்பம் ததோ ராவண நீதாயாக. சீதைக்கு சுப நிமித்தங்கள்லாம் ஏற்படுதுன்னு சொல்லக்கூடிய 29வது சர்க்கம் ததாகதாம் தாம் வெதிதாம் அனிந்திதாம். சீதையை பார்த்தாள் ஆஞ்சநேயர்னு சொல்லக்கூடிய 15வது சர்க்கத்துல அங்கேயும் தகாரத்துல ஆரம்பிச்சு தத்தோமதி நசம்பீதாம் ராட்சசீ சமாவிருத்தாம் உபவாச கிருஷாம் தீனாம் நிஸ்வசந்தீம் புனப்புன ததர்ஷ சுக்லபக்ஷாதௌ
சுந்தரகாண்டத்துடைய பூர்த்தியும் தத்தோமயா வாக்பிரதீன பாஷினா சிவாபிருஷ்டாபிரபி பிரசாதிதா ஜகாம சாந்திம் மம மைத்திராத்மஜா தவைவ சோகேன ததா விபீடிதா அப்படின்னு தகாரத்தில் ஆரம்பிச்சு தகாரத்தில் முடிகிறது கடைசி ஸ்லோகம். ஆதித்ய ஹிருதயமும் தகாரத்தில் ஆரம்பம், ததோ யுத்த பரிசாந்தம், ராம பட்டாபிஷேக கட்டமும், ததஸ்த பிரகதோ விருத்தகான ஆரம்பம். இப்படி முக்கியமான இடங்களெல்லாம் தகாரத்தில் ஆரம்பிக்கிற தகார காரிய சாதகா அப்படின்னு ஒரு வச்சனம் ஒன்று உண்டு. காரிய சித்தியை காட்டக்கூடியது. இந்த ராமாயணமே பல குடும்பங்களில் நித்திய பாராயணத்தில் வச்சிருந்தா ஒரு காலத்தில், ரெண்டு தலைமுறை முன்னாடி சுந்தரகாண்டமாவது நித்தியம் ஒரு சர்க்கமாவது படிக்கிறதுன்னு எல்லா குடும்பங்கள்லையும் இருந்தது. தமிழ்நாட்டில் கேரளம் முழுக்க பார்த்தீங்கன்னா பாகவத பாராயணம், அதாக கூட ஆடி மாதம் கர்க்கடக மாதம்னு சொல்லக்கூடிய ஆடி மாதத்தை ராமாயணத்தையும் ஒதுக்கி வச்சு அவள் ராமாயணத்தை சிரவணம் பண்ணுவா. அந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு கிரகத்தையும் ராமாயண புஸ்தகம் இருந்தது, ராமாயண பாராயணம் இருந்தது. அப்படி இருக்கிறது போய் ராமாயண புஸ்தகம் கூட பல குடும்பங்களில் இல்லாமல், பஞ்சாங்கம் கூட இல்லாமல் ஒரு காலம் வந்துவிட்டே அப்படின்னு நினைக்கும்படியாக வருத்தப்படும்படியான காலமாக இருக்குது. ராமாயண புஸ்தகம் அவசியம் இருக்கணும், கிரகத்தில் இருக்கணும். ராமாயணமும் பாகவதமும் பகவத்கீதையும் விஷ்ணு சஹஸ்ரநாமமும் ஸ்ரீமத் நாராயணியமும் பக்தி மார்க்கத்துக்கு இது ஒரு பெரிய பஞ்சரத்னம்னு வாட்டிப்பிரிக்கன் பெரியவா சொல்லுவா. அஞ்சு புஸ்தகங்களும் ஒவ்வொரு கிரகத்திலையும் சனாதன தர்மத்தில் நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலையும் அவசியம் இருக்கணும். அந்த புஸ்தகங்கள் இருந்தாலே கிரகத்துக்கு பெரிய ரட்சை அது. அந்த புஸ்தகம் இருந்துவிட்டா அதுவே பெரிய க்ஷேத்திரம், அதுவே கங்கை முதலிய புண்ணிய தீர்த்தங்களுக்கு இருக்கிறதுக்கு சமமாக இருக்கும்னு பத்மபுராணத்தில் போய் சொல்கிற போது கதாபாகவதஸ்ய அபி நித்யம் பவதி யத்கிருஹே தத்கிருஹம் தீர்த்தரூபம் ஹி வசதாம் பாபநாசனம். அந்த கிரகத்தில் வாசம் பண்ணுறபாடுக்கெல்லாம் பாபத்தை போக்கி வைக்கிறதாம் கிரகத்தில் புஸ்தகம் இருந்துட்டா. இந்த தகாரம் காரிய சித்தியை காட்டக்கூடியதுங்கிறதுனால்தான் முக்கியமான இடங்கள் பல இடங்கள்ல தகாரத்தில் ஆரம்பிச்சிருக்க. வால்மீகி பகவான் தன்னுடைய ஆசிரமத்தில் ஒரு நாள் இருக்கிற பொழுது அங்கே நாரதர் தற்செயலாக வந்து சேர்ந்த. நாரதர் ஒரு இடத்துல ஒரு கதையில் வந்துட்டார்னு சொன்னாலே அந்த கதைக்கு தனியாக ஒரு ஏற்றம், தனியாக ஒரு பெருமை. பாகவதத்துக்கும் ராமாயணத்துக்கும் தனி பெருமைக்கு என்ன காரணம்னா ரெண்டு கிரந்தங்களும் நாரதருடைய சம்பந்தம் கொண்டதாக இருக்கு. அங்கே வியாசருக்கு பாகவதத்தை ரச்சனை பண்ணணும்னு பிரேரணை கொடுத்தது நாரதர் தான். இங்கே வால்மீகிக்கு சங்கேபமாக ராமாயணத்தை உபதேசம் பண்ணி ஆரம்பித்து வச்சவரும் நாரதர் தான். பகவான் என்ன நினைக்கிறாரோ அதை செயல்படுத்துறதுக்காக வரக்கூடிய பகவானுடைய சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் ஆட்டமா இந்த நாரதர் இந்த காலத்தில் இருக்கக்கூடிய பார்லமெண்ட்ஸில் சுகர்ந்தா இருந்தா. ஆனால் சம்பளம் வாங்கிக்கல, எந்த விதமான பிரதிப்பிரயோஜனத்தையும் எதிர்பார்க்கல நாரதர். பக்தியை பரப்பணும், பகவானுடைய பக்தியை மூ உலகங்கள்லையும் பரப்பணுங்கிறதுக்காகவே வீடியும் வீட்டின்ட்டு சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த மகாத்மா வால்மீகியுடைய ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்த. வால்மீகிக்கு ரொம்ப நாளாக மனசில் ஒரு சந்தேகம் இருந்தது, ரொம்ப பேருக்கு ஒரு சந்தேகம். இந்த ராமாயணத்தை வால்மீகி ரச்சனை பண்ணாலே அது ராமருடைய காலத்திலையா, ராமருடைய காலத்துக்கு பிற்காலத்திலையா, வாஸ்தவத்திலேயே நடந்த கதையா, இல்லை வால்மீகியுடைய கல்பனையால் ஏற்பட்ட விஷயமா, இப்படியெல்லாம் சந்தேகப்படுறா பதவி. ராமாயணத்தில் முதல் ரெண்டு ஸ்லோகங்கள் பார்த்துருந்தாலும் கூட இந்த சந்தேகத்துக்கு இடமே வந்திருக்கார். ரெண்டாவது ஸ்லோகத்தையே கோந்தஸ்மின் சாம்பிரதம் லோகேன்னு வருது. இப்போ இருக்கக்கூடிய உலகத்தில் 16 குணங்கள் உத்தம குணங்கள் புரிஞ்சிருக்கக்கூடிய புண்ணிய புருஷன் யாராவது இருக்காரா அப்படின்னு தான் கேள்வியை கேட்க ஆரம்பிக்கிறார் வால்மீகி. ராமருக்கு சமகாலீனன்னு சொன்னால் கான்டெம்பரரின்னு அர்த்தம். வால்மீகிக்கு ராமருக்கும் வால்மீகியும் சமகாலீனர்களாக இருந்தவர்கள். ராமருக்கு சீனியர் கான்டெம்பரரியாக இருந்தவர் வால்மீகி. ராமருடைய கதையை நேர கண்ணால் பார்த்து காதால் கேட்டு தெரிஞ்சின்றவர். வால்மீகியுடைய ஆசிரமத்துக்கு பகவான் வனவாசத்தை அனுஷ்டிக்கிற பொழுது வால்மீகியுடைய ஆசிரமத்துக்கு போனார்னு ஒரு இடத்துல அங்கேயே ராமாயணத்திலேயே ரெஃபரன்ஸ் இருக்கு. இப்படியெல்லாம் இருந்தவர். சீதையுடைய ரெண்டு குழந்தைகள் குசலவர்கள் வால்மீகியுடைய ஆசிரமத்தில் கிடந்து வளர்ந்து வந்திருக்கார், அதையும் கண்ணால் பார்த்துருக்கார். சுவாமி நிரமாச கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய சீதையை சொல்லாமல் கொள்ளாமல் தியாகம் பண்ண முடியாது, உத்தரவு போட்டு அனுப்பிட்டாலோன்னு
அப்ப வால்மீகி தான் அடைக்கலம் கொடுத்து தன்னுடைய ஆசிரமத்துல சீதைக்கு ரட்சை கொடுத்தார். இதெல்லாம் உத்தரகாண்ட சரித்திரம். இவ்வளவு பெருமை கொண்டிருக்கக்கூடிய ராமனுடைய மகிமை எல்லாத்தையும் நேர பார்த்தவர் ராமர் கூட இப்படி பண்ணிவிட்டாரே, நிரமாத கர்ப்பிணியா இருக்கக்கூடிய சீதையை தியாகம் பண்ண முடியா உத்தரவு போட்டு அனுப்பிவிட்டாரே, சர்வகுணங்களும் சேர்ந்து ஒரே புண்ணிய புருஷன் இருக்கிறது என்று சாத்தியமான விஷயம் இல்லையோ, எல்லா குணங்களும் புரிந்த ஒரு மனுஷன் வாஸ்தவத்தில் உலகத்தை ஒருத்தன் இருக்க முடியுமா அப்படின்னு மனசுல ஒரு சந்தேகம் இருந்ததுனால நாரதரை பார்த்த உடனே அந்த சந்தேகத்தை நிவிற்த்தி பண்ணிக்கிறதுக்காக மேல கேட்க போற 16 குணங்களை லிஸ்ட் பண்ண போற. இந்த முதல் ஸ்லோகத்துல ஒரு குருவுக்கு இருக்க வேண்டிய லட்சணங்கள், சிஷ்யனுக்கு இருக்க வேண்டிய லட்சணங்கள் இது எல்லாத்தையும் சேர்த்து சொல்லிருக்க. வால்மீகி தபஸ்வி விட்ட தபஸ்வாத்யாயிரம் தபஸ்வி வாக்விதாம்பரம் நாரதம் பரிபப்பெச்ச வால்மீகி முனிபுங்கவம் தபஸ்வி வால்மீகி பரிபப்பெச்ச அன்மயம் பண்றது. அப்படி அன்மயம் பண்ண சிஷ்யனுக்கு தபஸ் இருக்கு. தபங்கிற தாத்துவே உஷ்ணப்படுத்துறதுன்னு அர்த்தம். பகவானுடைய அனுகிரகம் கிடைக்குமா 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 கிடைக்குமான்னு ஏங்க. ஒரு தோஷம் வாக்கணும்னா 5 நிமிஷம் தோஷக்கள் காய வேண்டியிருக்கு. உஷ்ணம் ஏறினால்தான் தோஷையை சரியா வாக்க முடியாது. சின்னதா சாப்பிடக்கூடிய ஒரு பதார்த்தத்துக்கு உஷ்ணம் ஏற வேண்டியிருக்கு. பகவானை தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா மனசுல ஏக்கம் வர வேண்டாமா? அந்த ஏக்கம் எவ்வளவு தூரம் இருக்கோ அதுக்கு தகுந்தாத்துல சீக்கிரமான பலன். இவர் தபஸ் பண்ணி ரொம்ப நாள் தபஸ் பண்ணிருக்கார் வால்மீகி. தபஸையும் வேதத்தையும் தன்னுடைய மூச்சு காற்றா வச்சிருக்கக்கூடியவர் நாரதர். தபஸ் வாத்தியாயம் ஸ்வசாக்கிய பாராயணம் பண்ணதுதான் ஸ்வாத்தியாயம். அந்த ஸ்வசாக்கிய தான் எந்த சாக்கையை அத்தியனம் பண்ணக்கூடிய குடும்பத்தை வந்து பிறக்கிறோமோ அந்த சாக்கையை அத்தியனம் பண்ணுறது ஸ்வாத்தியாயம். அதை தகுந்த உத்தம அதிகாரிகளா இருக்கக்கூடிய சிஷ்யர்களுக்கு நாம் கற்றிருந்த வேதத்தை சொல்லி கொடுக்கறது பிரவச்சனம்னு பேர். நாங்க பண்ணுறதெல்லாம் பிரவச்சனம்னா ஔபச்சாரிகமா வேதம் சொல்லிருக்கக்கூடிய கருத்தை புராணங்கள் மூலமா எடுத்து 4 பேருக்கு சொல்றதுனால இதுக்கு பிரவச்சனம்னு பேர் வந்தது. வேதத்துல பார்த்தீங்கன்னா பிரவச்சனம்ங்கிறது அத்தியாபனம், வேதத்தை சொல்லி கொடுக்கறது தான் பிரவச்சனம்னு சொல்லியிருக்க. இந்த ரெண்டையும் ஒத்தம் அத்தியனம் அத்தியாபனம் ரெண்டையும் நிஷ்காமியமா பகவதர்ப்பணமாக ஒரு பெரிய பக்தி ஸ்ரத்தையோட பண்ணிட்டே இருந்துட்டாலே அதுவே பெரிய தபஸு, அதுவே ஸ்வர்கலோகம் பரியந்தம் இவனை கொண்டு போய் சேர்த்துடும்னு மௌத்கல்யர் என்ற மகரிஷி சொல்லிருக்க. ஸ்வாத்யாய பிரவச்சனேயே வேதி நாகோ மௌத்கல்ய தத்தி தபஸ் தத்தி தப. இந்த தபஸ் ஸ்வாத்தியாயம் ரெண்டுலையுமே ஈடுபட்டவர் நாரதர். தபஸ்வாத்யாய நிதம் தபஸ்வி வாக்விதாம்பரம். அதோட முனி புங்கவம்னு ஒரு பதம் போட்டார் நாரதருக்கு. முனின்னு சொன்னா மனநசீலகா, தான் குரு மூலமா கேட்டு சிரவணம் பண்ணி தெரிஞ்சின்ற விஷயத்த திருப்பி திருப்பி மனசுல அப்படியே அசை போட்டு அதை மனநம் பண்ணி கடறி கடறி தன்னுடையதாக ஆக்கின்றவர் முனி. அந்த முனிவர்களுக்குள்ள சிறந்தவராக இருக்கக்கூடிய நாரதர் வாக்விதாம் வரதாகவும் இருக்க. இவர் வேதத்தையும் சாஸ்திரத்தையும் கரைச்சி குடிச்சிருக்கலாம், நல்ல மனநசீவராக இருக்கலாம், ஆனா தன்னிடத்துல நாடி வரக்கூடிய ஒரு சிஷ்யனுக்கு எடுத்து சொல்லக்கூடிய நாவன்மை இல்லாம போயிட்டா என்ன பிரயோஜனம்? அதனால்தான் வாக்மிதாம்பரம் சிறந்த வாக்மிகளுக்குள்ள நாவலர்களுக்குள்ள சொல்லாதவர்களுக்குள்ள ரொம்ப சிறந்தவர் வாக்மிதாம்பரம் நாரதம் பரிபப்ரச்ச. அந்த நாரதரை போய் திருப்பி திருப்பி கேட்டார்னு அர்த்தம். பரிபப்ரச்சனா சுவாமி கீதையில சொன்ன ஆத்ம தத்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா மகான்களை போய் ஆசிரிக்கணும், அவளுக்கு நமஸ்காரம் பண்ணணும், சேவை பண்ணணும். திரும்பி திரும்பி கேட்கணும்னா நச்சரிக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. இடம் ஒரு வழி அவள் தெரிஞ்சுண்டு ஒரு முறை கேட்டா சில சமயத்தை சொல்லாமல் இருப்பா, சொல்லாமல் இருக்கான்னா அவளுக்கு தெரியாதுன்னு அர்த்தம் இல்லை. இந்த கேட்கக்கூடியவனுக்கு எவ்வளவு தூரம் சிரத்தை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பேசாம இருக்கா. ஒரு முறைக்கு 4 முறையா அவளுடைய சமயம் சந்தர்ப்பத்தை தெரிஞ்சுண்டு அப்படி போய் கேட்கணும். அதான் பரிப்பிரஷ்னம்னு பேரு. தத்வித்வி பிரணிபாதே நே பரிப்பிரஷ்னே நசேவயா உபதேக்ஷந்தி தே ஞானம் ஞாஹானினஹா தத்வதர்ஷினஹா. இப்படி கீதையில சுவாமி வாக்காளர் சொல்லியிருக்க.
அதனால அதே பரிப்பிரஷ்னத்தை தான் திருப்பி திருப்பி நாரதர்கிட்ட பல முறை கேட்டார்னு நமக்கு ஞாபகப்படுத்துறது பரிபப்ரச்சேங்கிற வார்த்தை. தபஸ்வாத்யாய நிரதம் தபஸ்வி வாக்விதம் வரம் நாரதம் பரிபப்ரச்ச வால்மீகி முனிபுங்கவம். இதுல ரொம்ப ரசமான ஒரு சுவாரஸ்யம் இருக்கு. ஒரு வேடனாக முந்திரி ஜென்மாவில் இருந்து இந்த வைசாக ஸ்தானத்துடைய பெருமைகள்லாம் முனிவர் மூலமாக கேட்டு தெரியாம பண்ண ஒரு சில தர்மங்களால் வால்மீகியாக வந்து பிறந்தார்னு ஸ்காந்தத்தில் வேற கிரந்தாந்தரங்களில் பார்க்குற போது வால்மீகி வால்மீகியாக மாறத்துக்கு முன்னாடி ரத்னாகரர் என்ற பெயரோடு இருந்ததாக தெரியும். பல பேரை அடிக்கிறது வழிப்பறி செய்யறது இப்படியே அவர் வாழ்க்கையை நடத்திருக்க தற்செயலாக சப்தரிஷிகள் அங்கே வந்தார்கள்னு ஒரு வருஷம், நாரதர் வந்தார்னு ஒரு வருஷம். நாரதர் வந்தாரா சப்தரிஷிகள் வந்தாளாங்கிறது நமக்கு முக்கியம் இல்லை, மெசேஜ் ரைஸ் எல்ஸ்வேர். நாரதரையும் மிரட்டி இருக்கிற எல்லாத்தையும் கொடுங்கன்னு வழக்கம் போல எல்லாத்தையும் டிமாண்ட் பண்ண மாதிரி டிமாண்ட் பண்ணார் ரத்னாகரர். இவருக்கு அனுகிரகம் பண்ணும்னு அந்த மகானுக்கு ஏதோ மனசு தோணி போயிடுச்சு. அப்பா இப்படி எல்லாத்தையும் திருநிலையையும் பெரிய பாபம் இல்லையா, இவருக்கு பாபம் தெரியுமா புண்ணியம் தெரியுமா, எனக்கு ஒரு குடும்பம் இல்லையா வேண்டாம் சாப்பிட வேண்டாமா, இதை தவிர புழைக்கிறதுக்கு வேற ஒரு வழி தெரியல, அப்பனா நீ பண்ணக்கூடிய பாபத்துல அவளுக்கும் பங்கு உண்டான்னு கேட்டார். அவளுக்காக அவ வயத்தறுப்பத்துக்காக அவளுக்கு சாப்பாடு போடுறதுக்காக நீ திருடுறே வரன்றேன்னு சொல்றியே, நீ பண்ணக்கூடிய பாபத்தையும் அவளுக்கு ஒரு பங்கு உண்டுன்னா நிச்சயமா உண்டுனா நிச்சயமா உண்டுன்னு அவளை சுலபத்துல சொல்லிவிடாதே, நான் இங்கே இருக்கேன் நீ போய் அவளை கேட்டுடுவா. பார்த்தால போனா சாயங்காலம் தான் திரும்புறது வழக்கம் ரத்னாகரர். அன்னைக்கு நெடுப்பகல்வியே நாரதரை சந்திச்ச உடனே திரும்பி வந்தேன். குடும்பத்தில் இருக்கிற வாழ்க்கைலாம் ஆச்சரியம், திடீர்னு அகாலத்தில் வந்திருக்காரு, இந்த மாதிரி ஒரு மகானை பார்த்தேன், நான் பண்ணதெல்லாம் பாபம்னு சொல்றேன், உங்களை ரட்சிக்கிறதுக்காக குடும்ப பிரணத்துக்காக இந்த பாபத்தை பண்றேன்னு சொன்னேன், அப்ப அந்த பாபத்துல அவளுக்கும் பங்கு உண்டான்னு கேட்டார். உண்டுன்னு நான் சொன்னேன், அவளை தீர்மானமா சொல்லாதேப்பா போய் ஆற்ற போய் கேட்டுணுமான்னு நினைச்சாருக்கா வந்திருக்கேன், எங்களுக்கு இந்த பாபத்துல ஒன்றும் சம்பந்தம் கிடையாது, விட்டா பத்னி குழந்தைகள்லாம் எங்களுக்கு வசிக்கிறது சாப்பாடு வேணும் உறுதிக்கிறதுக்கு வஸ்திரம் வேணும், நீங்க இப்படிதான் சம்பாதிக்கணும் நாங்க நிர்பந்தப்படுத்தினோமா, நீங்க பாபம் பண்ணோம்னு நாங்க சொன்னோமா, கையை கை விட்டுட்டா, இவருக்கு கண் திறந்துட்டு ஓடி வந்தார். இங்கேருந்து நாலு காலத்துல வந்து விழுந்த மலை போல பாபத்தை குமிச்சு விட்டேனே, யாருக்காகவோ பாபத்தை பண்ணி குடும்பத்தை ரட்சணம் பண்றோம்னு நினைச்சேன், ஆனா கடைசியில் அவ ஒன்றும் பாபத்துல பங்கு கொள்றதாக தெரியல, இதுக்கு என்ன பிராயஷ்சித்தம் என்ன வழி ஒன்றும் தெரியலையே, ராமநாமா மகா பிராயஷ்சித்தமா சொல்லிருக்க, ஆனா ராமான்னு சொல்லுனா இவர் வாக்குல ராமநாமா உள்ள நுழைய மாட்டேங்குது, பாபம் பண்ணவனுக்கு எப்படி வாக்குல ராமநாமா என்னமா நுழைய நினைச்சு பாருங்க, ரொம்ப புண்ணியம் இருந்தாதான் குவி கிணந்ததே பூரிதாஜனாக நான் கோபிகாகித ரொம்ப புண்ணியம் இருந்தாதான் பகவன் நாமா வாக்கில் வரும், ஆனா பகவன் நாமாவை சொன்னவனே சுவாமி காப்பாத்திடுவார், பகவன் நாமா சொல்ல முடியாதவனு யார் காப்பாத்துறது, மகான்கள் தான் காப்பாற்றும். ராமநாமா கூட வாயில் நுழையாமல் இருக்கக்கூடிய ஒருவரை அனவர் தான் ராமநாமா பண்ணும்படியா பண்ணிவிட்டார். நான் பக்கத்துல காட்டு பிரதேசம் ஒன்றும் மரங்கள்லாம் இருக்கு, இந்த மரத்தை பார்த்து மரான்னு சொல்லுவேன், ராமா ராமான்னு வாயில வரல மரா மரா மரான்னு சொல்லிட்டே வரும்போது மாறி வரும்போது என்ன எடுத்து ஒரு வார்த்தையுடைய கடைசி அக்ஷரமும் அடுத்த வார்த்தையுடைய முதல் அக்ஷரமும் சேர்ற போது மரா மரான்னு சொல்ற போது ராம ராம ராமான்னு வந்துச்சு, தன்னறியாமலேயே ராமநாமா சொல்ல முடியா பண்ணிவிட்டார். அது ஒன்று ரெண்டு ஆயிரம் லட்சம் இல்லை, கோடிக்கணக்கான ஆவர்த்திகள் சொல்லி சரீரம் மறந்து போய் சரீரத்தை அப்படியே ஒரு பெரிய எறும்பு புத்து அப்படியே மூடி இருக்கு, அந்த எறும்பு புத்துக்கு சம்ஸ்கிருத்த வல்மீகம்னு பேர், வல்மீகத்திலேருந்து ஒரு புது வாழ்வு அடைஞ்சு புதுஷா ஒரு வாழ்வு அடைஞ்சு வெளியில வந்ததுனால்தான் அவருக்கு வால்மீகின்னு பேர். இது கர்ண பரம்பரையா வந்திருக்கக்கூடிய கதை. இப்படி பூர்வத்துல தனக்கு ராமநாம வாக்கள் வராதபடி இருந்தபொழுது கூட அதை வரும்படியா செஞ்சு உபதேசம் பண்ண அதே மகா இப்ப அந்த ராமந்த சரித்திரத்தையே உபதேசம் பண்றதுக்காக வந்திருக்க, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு தபஸ்வாத்யாய நிரதம் தபஸ்வி வாக்விதம் வரம் நாரதம் பரிபப்ரச்ச வால்மீகி முனிபுங்கவம்.
வால்மீகி ராமருடைய காலத்துல இருந்தவர்னு கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தோம். ராமன் கதை முழுக்க அவருக்கு தெரியும், தெரியாமல் இல்லை. இருந்தாலும் எந்த ஒரு வித்தியா இருந்தாலும் இந்த குரு மூலமா வந்தால்தான் நிலைச்சு நிற்கும்னு உலகத்துக்கு காட்டணும். அதனால நாரதரை பார்த்து கேட்ட, கோன்வஸ்மின்சாம் பிரதம் லோகே குணவான் கஷ்ட வீரியவான் தர்மஜ்ஞஸ்ச கிருதஜ்ஞஸ்ச சத்யவாக்கியோ திருடவிரதா சாரித்ரேண சகோ யுக்தா சர்வபூதேஷு கோகிதா வித்வான் கஹா கஸ்ஸமர்த்தஸ்சே கஷ்சைக பிரிய தர்ஷனஹ ஆஹத்மவான் கோ ஜிதக்ரோதஹ துதிமான் கோ அனசூயகஹ கஸ்ய விவ்யதி தேவாஸ்சே ஜாஹதரோஷஸ்ய சம்யுகே ஏததிச்சாம்யனம் ஸ்ரோதும் பரம் கௌதூகலம் ஹிமே மகர்ஷே த்வம் சமர்த்தோசி ஞாஹாதுமேவம் விதம் நரம். இப்போ இருக்கக்கூடிய உலகத்துல இத்தனை குணங்களும், 16 குணங்கள் சொல்றாரு, 16 குணங்களும் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு புண்ணிய புருஷன் இருக்காரா? ஏதோ ஒரு காலத்துல இருந்தாருன்னு சொல்லப்படாது. இனிமேல் வரப்போகின்ற ஏதோ ஒரு காலத்துல வரப்போறாருன்னு சொல்லப்படாது. இப்ப இருக்கக்கூடிய உலகத்துல கோன்வஸ்மின்சாம் பிரதம் லோகே, வேற ஒரு உலகத்துல, புண்ணிய லோகத்துல, பிரம்ம லோகத்துல இருக்காருன்னு சொல்லப்படாது. அஸ்மின் லோகே, இந்த உலகத்துல, மனுஷ லோகத்துல இருக்காரா? குணங்கள் எல்லாம் நிரம்பினவரா ஒருத்தர் இருக்காரா? குணங்கள், எப்பேற்பட்ட குணங்கள்னு மேல 15 விஷயங்களும் விவரணம் பண்ற மாதிரி இருக்கு. வீரியவானா இருக்கணும், தர்மம் தெரிஞ்சவனா இருக்கணும், சத்தியசந்தரா இருக்கணும், செயலின்றி மறவாதவரா இருக்கணும், திருடவிரதரா இருக்கணும், அதே மாதிரி சாரித்திரம் நல்ல நடத்தை புரிந்தவனா இருக்கணும், எல்லா ஜீவராசிகள்கிட்டையும் ஹிதத்தை அவளுடைய நன்மையையே கோரக்கூடியவரா இருக்கணும், வித்வானா இருக்கணும், சாமர்த்தியம் கொண்டவனா இருக்கணும். வித்வத்துங்கிறது தியரிட்டிக்கல் நாலேஜ், சாமர்த்தியங்கிறது பிராக்டிக்கல் அப்ளிகேஷன். வித்வானா இருக்கணும், சமர்த்தனா இருக்கணும், அதே மாதிரி எல்லாருடைய கண்ணையும் கவரக்கூடிய பிரியதர்ஷன திவ்ய ரூப லாவண்யம் கொண்டவனா இருக்கணும், ஆத்ம நிஷ்ட கொண்டவனா இருக்கணும், அதே மாதிரி கோபத்தை ஜெயிச்சவனா இருக்கணும், துதிமா நல்ல காந்தியோட பிரகாசிக்கக்கூடியவரா இருக்கணும், அசுகை என்ற துர்குணங்கள், அசுகை போன்ற துர்குணங்கள் எல்லாம் ஜெயிச்சவரா இருக்கணும், அசுகையற்றவரா இருக்கணும். கோபம் வராது, ஆனா கோபம் வர வேண்டிய சந்தர்ப்பம் வந்துட்டா எவருடைய கோபத்தை கண்டு 33 கோடி தேவர்களும் நெடுங்குவார்களோ அப்பேற்பட்ட 16 குணங்கள், உத்தம குணங்களும் பொருந்தி இருக்கக்கூடிய ஒரு புண்ணிய புருஷன் இருக்காரா? கோன்வஸ்மின்சாம் பிரதம் லோகே குணவான் கஷ்ட வீரியவான் தர்மஜ்ஞஸ்ச கிருதஜ்ஞஸ்ச சத்யவாக்கியோ திருடவ்ரதஹ சாரித்ரேண சகோ யுக்தஹ சர்வபூதேஷு கோகிதஹ வித்வான் கஹ கஸ்ஸமர்த்தஸ்ச கஷ்சைக பிரியதர்ஷனஹ ஆத்மவான் கோ ஜிதக்ரோதஹ துதிமான் கோ நசூயகஹ கஸ்ய விவ்யதி தேவாஸ்ச ஜாஹதரோஷஸ்ய சம்யுகே. இந்த மாதிரி ஒரு புண்ணிய புருஷனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஆசைப்படுறேன். எததிச்சாம்யகம் ஸ்ரோதும் பரம் கௌதூகலம் ஹிமே, ரொம்ப ஆசையா இருக்கு தெரிஞ்சுக்கணும்னு. இதை சொல்றதுக்கு நீங்க தான் தெரிந்த அதிகாரி. மகர்ஷேத்வம் சமர்த்தோசி ஞாஹாதுமேவம் விதம் நரம், இந்த மாதிரி ஒரு புண்ணிய புருஷன் இருக்காரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே உங்களுக்கு தான் சக்தி இருக்கு. என்ன, மூ உலகங்களையும் சஞ்சாரம் பண்றேன், 3 காலங்களும் தெரிஞ்சவாள், 3 கால ஞானியா இருக்கேள், நீங்க 3 கால ஞானியா இருக்கேள், உங்களுக்கு தான் தெரியும். மகர்ஷேத்வம் சமர்த்தோசி ஞாதுமேவம் விதம் நரம், இப்படி பிரார்த்திச்சார் வால்மீகி. இதுல ஒரு ரொம்ப ரசமான ஒரு விஷயம், உங்களுக்கு தான் தெரியும், நீங்க தான் எடுத்து சொல்லணும்னு பிரார்த்திச்சாலும் கூட கீழே வேற கான்டெக்ஸ்ட் நாம் பார்த்த மாதிரி இந்த புண்ணிய புருஷன் யாரு அப்படின்னு வால்மீகிக்கு தெரியாமல் இல்லை. குரு மூலமா இந்த உபதேசம் வரணுங்கிறது தான் இப்படி கேட்டிருக்கேன். இவருக்கு தெரியும் அப்படின்னு நமக்கு என்னமா தெரியும்? இந்த 16 குணங்களையும் கேட்கிற போது இந்த 4 ஸ்லோகங்கள்ல பார்த்தீங்கன்னா கஹாங்கிற சப்தமும் அதனுடைய ஒரு கேஸ் எண்ணிங் விபக்தி பிரத்தியமும் எத்தனை முறை வருதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். கோன்வஸ்மின்சாம் பிரதம் லோகே
गुणवान कश्च वीर्यवान धर्मज्ञश्च कृतज्ञश्च सत्यवाक्यो दृढव्रतः चारित्रेण चको युक्तः सर्वभूतेषु को हितः विद्वान् कः कस्समर्थश्च कश्चैकप्रियदर्शनः आत्मवान् कः चित्तक्रोधः द्युतिमान् कः अनसूयकः कस्य बिभ्यति देवाश्च जातरोषस्य संयुगे पत्तु मुरा वर्दु कहांगर शब्दों डायरेक्ट आगो अदुड़ी केस एंडिंग रूपत्तियो वर्दु केस एंडिंग इन्दु वेट्रमियाल एर पड़कूरिये विद्यास पत्तु मुरा वर्दु कहांगर शब्द तुके इंट्रागेटिवा वर्बोधु यार एंडु अर्थम अदुवे अफर्मेटिवा वर्कुरे समय कहांगर शब्द तुके विष्णुनु अर्थम இந்த பத்து முறை உபயோகப்படுத்தினதுனால தசாவதாரம் பண்ண நாராயணன் தான் இத்தனை குணங்களும் நிரம்பினவர் அப்படின்னு தெரியும். தனக்கு தெரிஞ்சிருந்தாலும் குரு மூலமாக கிரகிக்கணுங்கிறதுக்காக கேட்கிறாருங்கிறது கொஞ்சம் யூ ரீட் பிட்வீன் த லைன்ஸ் தெரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி ராமாயணத்தில் சுவாரஸ்யங்கள் ரொம்ப ஜாஸ்தி. போக போக அந்தந்த கட்டங்களில் எந்த அளவுக்கு அவகாசம் கிடைக்கிறதோ எந்த அளவுக்கு பகவான் பிரேரணை கொடுக்குறாரோ அந்த சுவாரஸ்யங்களுக்கெல்லாம் பதஸ்வாரஸ்யங்களுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு பின்னாடி வாய்ப்பு இருக்கும். இது பத்து முறை இந்த பதத்தை யூஸ் பண்ணதுனால தசாவதாரம் பண்ண நாராயணன் தான் இப்போ ராமாவதாரம் பண்ணிருக்கார். அவர் தான் சர்வகுணங்களும் நிரம்பினவன் தெரிஞ்சிருந்தும் குரு மூலமாக கிரகிக்கணுங்கிறதுக்காக அப்படி கேட்டார். சுத்வா சீதத்துலோகஜ்ஞா வாஹர்மீகேகே நரதோ வச்சா ஸ்ருயதாம் இதி சாமந்திரிய பிரகிஷ்டோ வாக்கியம் அப்ரவீத். இதை கேட்ட உடனே நாடு ரொம்ப சந்தோஷப்பட்டாளாம். கிருஷ்டா சந்தோஷப்பட்டார், பிரதிஷ்டா ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். பகவானுடைய குணங்களை சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரேன்னு சந்தோஷம். நீங்க கேட்ட குணங்கள்லாம் பல குணங்கள் கேட்டிருக்கேன், 16 குணங்கள் கேட்டிருக்கேன். ஒவ்வொரு குணமும் ரொம்ப துல்லபமா இருக்கு. கோபத்தை ஜெயிச்சவன் இவனாவது ஒருத்தன் இருக்கானா சகல போட்டு செழிச்சா கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அசூயற்றவன் ஒருத்தன் இருக்கானா தேடி பார்க்க வேண்டியிருக்கு. ஆத்மனிஷ்டர் இருக்கக்கூடிய ஒருத்தன் இருக்கானா அதுவும் ரொம்ப துல்லபமா இருக்கு. ஒரு குணம் கொண்டவனை பார்க்கறதே ரொம்ப துல்லபமா இருக்கு. 16 குணங்களும் சேர்ந்து ஒரே புண்ணிய புருஷன் இருக்கணும்னு சொல்றேன். இந்த வர்த்தமான லோகத்துல இருக்கணும், மனுஷ லோகத்துல இருக்கணும்னு சொல்றேன். வர்த்தமான காலத்துல இருக்கக்கூடிய மனுஷனா இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். பகவோ துர்லபாச்சைவ ஏஹே த்வயா கீர்த்திதா குணாஹ முனே வக்ஷ்யாமி அகம் புத்வா தைஹி யுக்தஃ ஸ்ரூயதாம் நரஹ. நான் தெரிஞ்சுன்னு சொல்றேன், அப்பேற்பட்ட புண்ணிய புருஷனை பத்தி நான் தெரிஞ்சு சொல்றேன்னு ஒரு க்ஷணம் தியானம் பண்ணி 11 ஸ்லோகங்கள்ல மேல அந்த சர்க்கம் முழுக்க கிட்டத்தட்ட நாரதனுடைய வாக்கியம்தான். நாரத வாக்கியம் தான் பேர் அந்த முதல் சங்கத்துக்கு. சங்கேப ராமாயணம் நம்ம பிரசித்தமா சொல்லியிருந்தாலும் கூட பாராயணம் பண்ற போது இத்தியாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாரியே சதுர்விம்சதி சகஸ்ரகாயாம் சங்கீதாயாம் பாலகாண்டே நாரத வாக்கியம் நாம பிரதம சர்க்கான் அந்த முதல் சங்கத்தை பூர்த்தி பண்ணியாகணும். இருந்தாலும் இந்த குணங்களை பத்தி சொல்றது ஒரு 11 ஸ்லோகங்கள்ல கிட்டத்தட்ட 68-69 குணங்களை சொல்லிருக்க. 16 குணங்கள் கேள்வி கேட்டவருக்கு 1-4 வருஷிச்சிருக்கார் நாரதர். இக்ஷ்வாகு வம்ச பிரபவ ராஹமோ நாம ஜனீஸ்ருதஹ நியதாத்மா மகாவீர்யோ த்யுதிமான் த்ருதிமான் வஷீ புத்திமான் நீதிமான் வாக்மீ ஸ்ரீமான் சத்ருனி பர்கணஹ விபுலாம்சோ மகாபாஹுஹு கம்புக்ரீவோ மகாஹனு மகோரஸ்கோ மகேஷ்வாசத்ருரிந்தம ஆஜானுபாஹு சுஷிராஹ சுலலாட்டசுவிக்ரம சமசமவிபக்தாங்கஹ ஸ்னிக்தவர்ண பிரதாபவான் பீனபக்ஷா விஷாதாக்ஷஹ லக்ஷ்மீவான் சுபலக்ஷணஹ தர்மஜ்ஞஹ சத்யசந்தஸ்ச பிரஜானம் சைதேரதா ரக்ஷிதா ஜீவலோகஸ்ய தர்மஸ்ய பரிரக்ஷிதா ரக்ஷிதா ஸ்வஸ்ய தர்மஸ்ய ஸ்வஜனஸ்ய ச ரக்ஷிதா வேத வேதாங்க தத்வஜ்ஞஹ
धनुर्वेदे च निश्चितः सर्वशास्त्रार्थ तत्त्वज्ञः स्मृतिमान् प्रतिभानवान् सर्वलोकप्रियः साधुः अधीनात्मा विचक्षणः सर्वदा अभिगतः सद्भिः समुद्रैव सिन्धुभिः आहर्यः सर्वसमश्चैव सदैव प्रियदर्शनः स च सर्वगुणोपेतः कौसल्यानन्दवर्धनः समुद्रैव गाम्भीर्ये दैहीर्येण किमवानिव विष्णुना सदृशो वीर्ये सोमवत्प्रियदर्शनः कालाग्निसदृशक्रोधे क्षमया पृथिवीसमः धनदेन समस्त्यागे सत्ये धर्मैव परः तमेवं गुणसम्पन्नं राहमं सत्यपराक्रमं ज्येष्ठं श्रेष्ठगुणैर्युक्तं प्रियं दशरथस्तुतं प्रकृतीनां हितैर्युक्तं प्रकृतिप्रियकाम्यया यौवराज्येन संयोक्तुम् ऐहिच्छत् प्रीत्या महीपतिः इक्ष्वाकु वंशत்துல சூரிய குலத்துல அவதாரம் பண்ண பிரபு ஜனங்களால் ராமன் என்று அழைக்கப்பட்ட பிரபு அவன் சகல குணங்களும் பொருந்திருக்கக்கூடிய புண்ணிய புருஷன் நியதாத்மா மனசு அடக்கினவன் வாக்னி சிறந்த நாவன்மை கொண்டவன் அதே மாதிரி தேஜஸோட காந்தியோடு இருக்கக்கூடியவன் திருச்சியோடு இருக்கக்கூடியவன் தர்மத்துக்கும் சத்தியத்துக்கும் சாஸ்திரத்துக்கும் வசப்பட்டிருக்கக்கூடியவன் பிரஜாபதிக்கு சமமான ஒரு பெருமை கொண்டவன் பிரஜாபதி சமஸ்ரீமானி அப்படி சாமுத்ரிகா லட்சணங்கள் எல்லாம் புரிஞ்சினவன் வயது அடங்கி தெரியாமல் இருக்கக்கூடியவன் அதே மாதிரி கூடஜத்ருகு அறிந்த மகா விரோதிகளையெல்லாம் ஜெயிக்கக்கூடிய சாமர்த்தியம் கொண்டவன் சூரியனை போல பிரகாசிக்கக்கூடியவன் சிறந்த நற்குணங்கள்லாம் நினைவினவன் தன்னுடைய ஸ்வதர்மத்தை முதல்ல ரட்சிச்சு பிறர்களுடைய தர்மத்தையும் அவாவா ரட்சிக்க முடியா செஞ்சு உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரஜைகளையும் ரட்சிச்சு தனக்கு சேர்ந்தவர்களையும் ரட்சிக்கக்கூடியவனாக தர்மம் தெரிஞ்சவனாக சத்தியத்தை விட்டு விலகாதவனாக பிரஜைகளுடைய ஹிதத்திலேயே ஈடுபட்டவனாக அதே மாதிரி சர்வசாஸ்திரங்களையும் கிரகித்தவனாக வேதங்களையும் வேதாங்கங்களையெல்லாம் கரைச்சி குடித்தவனாக சாதுக்களெல்லாம் வந்து நமஸ்காரம் பண்ணக்கூடிய உயர்ந்த யோகியம் கொண்டவனாக எப்போதுமே பிரியதர்சனமாக இருக்கக்கூடிய மங்களகரமான ரூபத்தோடு பிரகாசிக்கக்கூடியவனாக அதே மாதிரி சர்வ குணங்களும் நிரம்பி இருக்கக்கூடிய கௌசலிக்கு பரமானந்தத்தை கொடுக்கக்கூடிய அந்த பிரபு சமுதிரத்தை போல காம்பீரியத்தில் வீரியத்தில் விஷ்ணுவை போல அதே மாதிரி சந்திரனை போல பார்க்க பார்க்க திகட்டாத ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடிய பிரியதர்சனமாக இருக்கக்கூடியவனாக கோபம் வந்தால் காலாக்னியை போல அடுத்த க்ஷணமே க்ஷம வரக்கூடிய சமயத்தில் பூமியை போல தியாகத்தில் குபேரனை போல அதே மாதிரி தர்மத்தில் தர்மராஜாவை போல சத்தியத்தில் தர்மராஜாவை போல பிரகாசிக்கக்கூடிய இந்த பிரபு சாட்சாத் சர்வேஸ்வரன் அறுக்கக்கூடிய பிரபு ராமனாக அவதாரம் பண்ண பிரபு விஸ்வாமித்தருடைய யாகத்தை ரட்சிக்கிறதுக்காக கடம்பி போகக்கூடிய சமயத்தில் தாடகையை வதம் பண்ணி அனுகிரம் பண்ண பிரபு யாகத்தை சம்ரட்சணம் பண்ண பிரபு அகந்திக்கு சாப விமோசனம் பண்ணி வச்ச பிரபு சிவதனு பங்கம் பண்ண பிரபு சீதி விவாகம் பண்ணி திரும்பி வரக்கூடிய சமயத்தில் பரசுராமருடைய கர்வத்தை சமனம் பண்ண பிரபு அயோத்தியில பரம சௌக்கியமா இருக்கக்கூடிய அப்பேற்பட்ட ஜேஷ்டனாக சிரேஷ்டகுண சம்பந்தனா இருக்கக்கூடிய ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும்னு தசரதர் ஆசைப்பட்ட பொழுது மந்திரியுடைய சூழ்ச்சியால மனசு மாற்றப்பட்ட கைகேயியுடைய வாக்குக்கு கட்டுப்பட்டு சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்ட ராஜா ராமன் காட்டுக்கும் அனுப்ப முடியாத நேர்ந்த பொழுது பத்னியா இருக்கக்கூடிய சீதையோட பிராதாவான் லட்சுமணனோடு சேர்ந்து மரவுரி தெரித்து காரகம் புகுந்து சிங்கிவேரபுரம் என்று இடத்து குகனோடு சக்கியம் செய்து கொண்டு ஆலம்பார கொண்டு வர சொல்லி ஜடை தெரித்து பரத்வாஜர் தரிசனம் பண்ணி அவர் சொந்த வார்த்தையை கேட்டு சித்திரகூடத்தில் வாசம் பண்ணக்கூடிய சமயத்தில் தன்னுடைய பிரிவு தாங்க முடியாமல் தன்னுடைய பிதா புண்ணியலோகம் போய் சென்றுட்டார் தசரதர் என்ற செய்தியை பரதன் மூலமா கேட்டு தெரிஞ்சென்று மிகுந்த வருத்தத்தோடு அப்பாவுக்கு இம்பிரி பின்னாக்கத்தால பிண்ட பிரதானங்கள்லாம் பண்ணி அஞ்சு சம்ஸ்காரங்கள் பண்ணி பரதனுக்கு ஆறு சொல்லி பாதுகை ரெட்டியும் கொடுக்க பரதன் அதை பெற்றுக்கொண்டு சிரசமையால் தரித்து நந்தி கிராமத்தில் வந்து சிம்மாசனத்துல ஸ்தாபனம் பண்ணி பாதுகா பட்டாபிஷேகம் பண்ணி பாதுகா ராஜ்யம் பிரவர்த்திக்கும்படிதா செய்ய பிரபு அங்கேருந்து நேர சித்திரகூடத்திலேருந்து கடந்து அத்திரி அனுசூய ரெண்டு பேரையும் தரிசனம் பண்ணி தண்டகாரணத்துல பிரவேசம் பண்ணி விதாதன வதம் பண்ணி சரபங்கர தர்மங்கர தரிசனங்கர தரிசனம் பண்ண தரிசனம் பண்ணி தீக்ஷண தரிசனம் பண்ணி ரிஷிகளுக்கெல்லாம் அபயப்பிரதானம் பண்ணி
பற்பல ரிஷிகளுடைய ஆசிரமத்தில் பற்பல மாசங்கள் வாசம் பண்ணி வரும்போது சுதீஷ்ணருடைய ஆசிரமத்துக்கு மீண்டும் ஒரு முறை அவருடைய பிரார்த்தனைக்கு இணங்கி விஜயம் பண்ணி அகஸ்தியருடன் ராதாவை தரிசனம் பண்ணி அகஸ்தியர் தரிசனம் பண்ணி அவர் கொடுத்த பிரம்மாஸ்திரம் முதலிய அஸ்திரங்களை பெற்றுக்கொண்டு அவர் சொன்ன வார்த்தையை கேட்டு கோதாவரி நதி தீரத்தில் பஞ்சவட்டியும் லட்சுமணன் அமைச்ச பர்ணசாலையில பரம சௌக்கியமா இருக்கக்கூடிய சமயத்தில் சூர்பணிகையுடைய அந்த விரூபகரணத்துக்கு காரணபூதனாக அதை பார்த்து யுத்தத்துக்கு ஓடி வந்த கரந்தூஷணம் திரிசிரசு முதலிய 16,000 அரக்கர்களை ஒன்றரை கூர்த்த காலத்தில் அசகாய சூரனாக அனபாக சாகசனா இருந்து ஒருவனா இருந்து நிகிரகம் பண்ணி பின்னாடி மாயா மிருகரூபத்தில் வரக்கூடிய மாரீச்சனை பின்தொடர்ந்து போகக்கூடிய சமயத்தில் சீதையை பறிகொடுத்து சீதையை தேடிக்கொண்டு வரக்கூடிய சமயத்தில் ஜடாயுஸ் மூலமாக ராவணன் சீதையை அபரணம் பண்ணி கேட்கான் என்ற செய்தியை தெரிந்து கொண்டு ஜடாயுஸுக்கு தங்கையால் அகிதாக்கி சம்ஸ்காரம் பண்ணி புண்ணியலோகங்களை அனுகிரகம் பண்ணி கொடுத்து கபந்தனுக்கு சத்திரியை கொடுத்து சபரிமோட்சத்துக்கு சாட்சி மூத்தனா இருந்து பம்பாதீரத்து ஆஞ்சநேயனையை தடுத்து ஆட்கொண்டு சுக்ரீவனோடு சக்தி விஷயத்தை கொண்டு வாரிய வதம் பண்ணி சுக்ரீவ் பட்டாபிஷேகத்துக்கு காரணபூதனா இருந்து சுக்ரீவனால் அனுப்பப்பட்ட வானர வீரர்கள் நான் திக்குகளையும் சீதையை தேடிந்து கிளம்புற பொழுது தெற்கு திக்கில் கிளம்பின வீரர்கள்ல முக்கியமா இருக்கக்கூடிய ஆஞ்சநேயனை தனியா அழைச்சு நீதான் சீதையை பார்க்க போறே பார்க்கிற பொழுது என்னுடைய தூதங்கிறதுக்கு அடையாளமா இந்த அங்குரியம் இருக்கட்டும் என்று பரம சந்தோஷத்தோட பகவான் ஆஞ்சநேயனுடைய கையில அங்குரியத்தை ஒப்படைக்க தெற்கு திக்கில் தேடி வரக்கூடிய வீரர்கள் எல்லாம் சுயம்பிரபையுடைய குகையில பிரவேசம் பண்ணி அவ பண்ணி வச்ச சாத்வீகமான ஆதித்தத்தை கிரகிச்சென்று அவருடைய யோக சக்தியாக அந்த குகையிலிருந்து வெளியில வந்து பார்க்கிற பொழுது சுக்ரீவன் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மாச காலம் காலக்கிரமம் அதிக்கிரமிச்சு போயிடுச்சு என்று தெரிஞ்சென்று இனிமேல் திரும்பி போனா சுக்ரீவன் சிரச்சேதம் பண்ணுவன் என்ற பயத்தோட சமுதிரத்துடைய வடக்கு கரையோட பிராயோக சங்கல்பத்தோட அமர்ந்து ஒத்தரோடு ஒத்தர் ராமந்தடியே பரஸ்பரம் பரவாயில் என்று இருக்கிற போது சம்பாத்தியுடைய வாக்கியத்தால லங்கையில் சீதை இருக்காள் என்ற விஷயத்தை தெரிஞ்சின்றி ஜாம்பவானுடைய பரம உற்சாகரமான வார்த்தைகள் வந்துட்டு நூரியோதன விஸ்தீர்ணமான சமுதிரத்தை தாண்டி வரக்கூடிய ஆஞ்சநேயன் வரக்கூடிய வழியில் மைனாக பர்வதத்தையும் சுரசிக்கின்ற நாகமாதாவையும் சிம்மிக்கை என்ற சாயா கிராகினியும் ஜெயிச்சு லங்கையில தெற்கு கரையில வந்து சேர்ந்து லங்கினியை ஜெயிச்சு இடதுகால வச்சு உள்ள நுழைஞ்சு லங்கையில ஒவ்வொரு கிரகமா ஒவ்வொரு தெருவா தேடி வரக்கூடிய சமயத்தில் எங்கேயும் சீதையை காண முடியாமல் மனசுல வியாகுலம் அடைஞ்சு பகவானை தியானம் பண்ணி சீதைக்கும் ராமனுக்கும் லட்சுமணனுக்கும் இன்னும் பல தெய்வங்களுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணி அசோகவனத்துல பிரவேசம் பண்ணி அசோகவனத்துல ஒரு சிம்சபா விருட்சத்தின் கீழே அமர்ந்திருக்கக்கூடிய சீதையை பார்த்து இவள் தான் சீதையா இருக்கணும்னு தகுந்த பல காரணங்களால் தீர்மானம் பண்ணி சீதைக்கு பெரிய ஆபத்து வந்து ராவனுடைய வாக்கியத்தை கேட்டு அவன் மனசு நொந்து போய் சரீரத்தை தியாகம் பண்ணலாம் நினைக்கப்படும் சமயத்தில் ராமங்கதையை தானம் பண்ணி கீழே மரத்திலேருந்து இறங்கி வந்து அங்குலியத்தை காட்ட அதை பெற்றுக்கொண்டு ராமனையே அடைஞ்ச மாதிரி பரம சந்தோஷம் அடைஞ்ச சீதையிடத்திலிருந்து சூடாமணி முதலிய அடையாளங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு பிரமதாவனத்தை துவம்சம் பண்ணி இந்திரஜித்துக்கு முன்னாடி யுத்தத்துக்கு வந்த அக்ஷகுமாரனையும் அது மாதிரி 80,000 கிங்கரர்கள் ஜெம்பு மாதிரி பேர்பட்ட வீரர்களை எல்லாம் நிகழ்வு பண்ணி இந்திரஜித் பிரயோகம் பண்ண பிரம்மாஸ்திரத்துக்கு வாஸ்தவத்தில் இவர் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லாமல் போனாலும் கூட கட்டுப்பட்டவரை போல கட்டுப்பட்டு ராவணுடைய முன்னிலையில கொண்டு போய் நிறுத்தப்பட்ட ஆஞ்சநேய சுவாமி ராவணனுக்கு ராமாயணத்தை சங்கேபமா உபதேசம் பண்ணி சத்புத்தி உபதேசம் பண்ணப்பட்ட ராவணன் கேளாமல் வாழ்ந்து அக்னி வைக்க முடியாது உத்தரவு போட்ட பொழுது அந்த அக்னியை கொண்டு விபீஷண சுவாமியுடைய கிரகத்தையும் சீதை எடுக்கக்கூடிய அசோகவனத்தையும் விட்டுட்டு மீதி இடங்கள் எல்லாம் எந்த கிரமத்தில் பார்த்தாரோ அந்த கிரமத்திலேயே அக்னியை வச்சு தகனம் பண்ணிவிட்டு திரும்பி வரக்கூடிய வழியில சமுத்திரத்துல வாழ்ந்து இருக்கக்கூடிய அக்னியை சமணம் பண்ணிட்டு மீண்டும் ஒரு முறை சீதையை தரிசனம் பண்ணிட்டு திரும்பி வரக்கூடிய சமயத்தில் மைனாக பர்வதத்துடைய ஆதிக்கத்தை பாவனையா சுவீகரிச்சு தனக்காக தன்னுடைய வருகைக்காக ஒரு காலத்துல காத்து நிற்கக்கூடிய வானரையாளுக்கு நடுவில் திருஷ்டா சீதா என்று சங்கேபமா நிவேதனம் பண்ணி பகவான் ராமனத்துல போய் சீதையை கண்ட வைபவத்தை சொல்லி பிரபு பரம சந்தோஷப்பட்டு ஆஞ்சநேயனை வாரி ஆலிங்கனம் பண்ணிட்டு அபிஜித் முகூர்த்தத்தை புறப்பட்டு சமுத்திரத்துடைய வடக்கு கரைக்கு வந்து விபீஷணனுக்கு அடைக்கலம் கொடுத்து 5 நாள் சேதுபந்தனம் பண்ணி தெற்கு கரையில வந்து சேர்ந்த உடனே அந்தகனை தூதனுக்கு அந்த தௌத்தியம் பிரயோஜனம் இல்லாமல் போக தொடர்ந்து நடக்கக்கூடிய யுத்தத்தில் கோடிக்கணக்கான ராட்சசர்களிடையே எல்லாம் நிகழ்வு பண்ணி ராவண வதம் பண்ண முடியாமல் கவலையோடு சிந்தையாஸ்திதம் இருக்கக்கூடிய ராமனுக்கு அகஸ்தியாச்சாரியால் மகாமந்திரமா இருக்கக்கூடிய ஆதித்யத்துக்கு உபதேசம் பண்ணி மேல ராவண வதம் பண்ணி மந்தோதரியால் ஸ்தோத்திரம் செய்யப்பட்ட பிரபு அந்த விபீஷணனுக்கு மறுபடியும் 2வது முறையாக தெற்கு கரையில ஒரு பட்டாபிஷேகம் பண்ணிவிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி அக்னிசுத்தியா இருக்கக்கூடிய சீதியை கிரகித்துக் கொண்டு புஷ்பகத்துல ஏறி வரக்கூடிய சமயத்தில் சீதியுடைய கட்டாட்சம் லங்கையேறப்பட்டு லங்கையானது மறுபடியும் சீரும் சிறப்புமா தழைத்து உங்கும்படியா செய்து வரக்கூடிய வழியில் கிஷ்கிந்தியிலிருந்து வானரபத்னிகளை எல்லாம் அழைச்சிண்டு பஞ்சமி என்று பரத்வாஜி ஆசிரமம் வந்து சேர்ந்து ஆஞ்சநேயனை முன்கூட்டி அனுப்பி வச்சு பிறகு பரதா இருக்கக்கூடிய இந்து கிராமத்துல வந்து சேர்ந்து பரதனுக்கு பரம சந்தோஷத்தை கொடுத்து
வசிஷ்டர் வாமதேவர் ஜாபாடி காஷ்யபர் காத்தியாயனர் சுவேக்யர் கௌதமர் விஜயர் என்று எட்டு ரிஷிகள் சேர்ந்து 500 புண்ணிய நதிகள் நான் திக்குகளில் இருக்கக்கூடிய சமுத்திரங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஸ்வர்ண கும்பங்களில் கொண்டு வரப்பட்ட தீர்த்தத்தால வேத மந்திரங்களால் பவித்திரமா இருக்கக்கூடிய தீர்த்தத்தால் பவித்ர தமமா இருக்கக்கூடிய பகவானுடைய திருமேனியில எட்டு ரிஷிகள் சேர்ந்து பட்டாபிஷேகம் பண்ணி வைக்க 1000 வருஷ காலம் சீதையோடு சேர்ந்து 10000 வருஷங்கள் சீதையை விட்டு பிரிஞ்சிருந்து சாதுவர்ணியத்தை சேர்ந்தவர்கள் அவள் பேருக்கும் அவரவர்கள் அவா தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணும்படியா செய்து கடைசியில் சரைவில் இறங்கி அயோத்தியில் இருக்கக்கூடிய மனுஷர்கள் மாத்திரம் இல்லாமல் மிருகங்கள் மாத்திரம் இல்லாமல் செடிகொடி எல்லாத்துக்குமே சந்ததி கொடுக்கக்கூடிய ரீதியில் ஆஞ்சநேய சுவாமியும் விபீஷணனையும் ஜாம்பவானியும் விட்டுட்டு மீதி அவ்வளவேரையும் அழைச்சிட்டு சிறையில் இறங்கி வைகுண்டம் பின்னாடி பகவான் போய் சேரப்போறான்னு பவிஷ்யத்தில் நடக்க போகின்ற ராமாயணத்தையும் சேர்த்து வால்மீகிக்கு நாரத உபதேசம் பண்ணாளா தசவர்ஷ சஹஸ்ர நீ தசவர்ஷதானி ச ராமோராஜ்யம் உபாசித்வா ब्रह्मलोकं प्रयास्यति इदं पवित्रं पापग्नं पुण्यं वेदैश्च संमितं यः पठेत् रामचरितं सर्वपापैः प्रमुच्यते रामायणத்துல பலஸ்தி இருக்கக்கூடிய இடங்களே ரொம்ப குறைச்சல் மொத்தமா பார்த்தேன்னா பாலகாண்டத்திலேருந்து யுத்தகாண்டம் பட்டாபிஷேக சர்க்கம் பிரியந்தும் ஆறே ஆறு இடங்கள் தான் பலஸ்தி பாலகாண்டத்தில் மூணு இடங்கள் சங்கேப ராமாயணம் ஒன்றும் குமாரசம்பவம்னு சொல்லக்கூடிய பாலகாண்டத்துக்கு 37 சர்க்கம் ஒன்றும் அதே மாதிரி கங்காதரன் முடியக்கூடிய சாகரோத்தாரகான்னு சொல்லக்கூடிய 44 சர்க்கம் ஒன்றும் யுத்தகாண்டத்தில் 107 சர்க்கம் ஆதித்யம் 120 பிரம்மதுக்க ராமஸ்தவா அதே மாதிரி பட்டாபிஷேகம் 131 சர்க்கம் இந்த ஆறு இடங்கள் தான் பட்டாபிஷேகம் பரியந்தும் ஆறு காண்டங்கள்ல ஆறு இடம் தான் பரஸ்ருதி பாகவத மாதிரி பாகவத்தை நிறைய சரித்திரத்து சரித்திரம் பலஸ்ருதி இருக்கும் பெரும்பாலும் ராமாயணத்தில் எண்ணினா அப்புறம் ஒரு ஆறு இடங்கள் தான் அப்புறம் உத்தரகாண்டம் கடைசியில் இந்த ஆறு இடங்களில் ஒரே ஒரு சர்க்கத்தில் சொல்லப்பட்ட சங்கேப ராமாயணத்துக்கு பலஸ்ருதி ஒரு ஸ்லோகமாக மாத்திரம் இல்லாமல் ரெண்டு மூணு ஸ்லோகங்கள் சொல்ற இதம் பவித்ரம் பாபக்னம் புண்ணியம் வேதைஷ்ச சங்கீதம் எப்படேத் ராமச்சரிதம் சர்வபாபை பிரமுச்சதே சங்கேப ராமாயணத்தை யார் பாராயணம் பண்றாளோ படிக்கிறாளோ அவளுக்குள்ளா சர்வ பாபங்களும் நிவர்த்தியா இருக்குன்னு வேதத்துக்கு சமமான யோகியோட இருக்கக்கூடியது பரம பவித்திரமா இருக்கக்கூடியது யாராருக்கு என்ன பலன்னு கடைசியில ஒரு ஸ்லோகம் சொன்னேன் பிராமணா இருக்கக்கூடுவன் படிச்சானே ஆனால் பட்டன் விஜோ வாக்ரிஷபத்வமியாது வாக்பட்டுத்வம் அவனுக்கு ஏற்படுங்க பட்டன் விஜோ வாக்ரிஷபத்வமியாது சாட்சத்ரியோ பூமிபதித்வமியாது வணிக்ஜனா பண்யபலத்வமியாது ஜனஸ்ச சூத்ரோபி மகத்வமியாது ராஜாவா இருக்கக்கூடியவனுக்கு உலகத்துக்கெல்லாம் தலைவனா இருக்கக்கூடிய ஒரு பெரிய சக்கரவர்த்தி ஸ்தானம் கிடைக்கும் இந்த சங்கேப ராமாயணத்தை படிச்சுட்டா வைஷ்யர்களா இருக்கக்கூடியவர்களுக்கு தன சமிருத்தி ஏற்படும் நாலாவது வர்ணத்தை சேர்ந்தவா அவ மாத்திரம் பாக்கி முதல் மூணு வர்ணத்தையும் சேர்ந்தவா படிக்கணும்னு சொன்ன கோவிந்தராஜர் பாஷ்யத்துல நாலாவது வர்ணத்தை சேர்ந்தவா வேதத்துக்கு அதிகாரிகளா இல்லாதவர்கள்னா சிரவணம் பண்ணாலே அதே பலன் கிடைக்கிறது அவ படிக்க வேண்டாம்னு சொல்லிட்டார் இது வேதத்துல இருக்கக்கூடிய பிரமாணம் இந்த ஆச்சாரியால் பகவத்பாதா தன்னுடைய சரஸ்நாம பாஷ்யத்துல போய் கோட் பண்ணியிருக்கார் அங்க சூத்ர சுகம வாத்தியா என்று சொல்லக்கூடிய இடத்துல ஸ்ரவணே நீவ நது ஜபனே ஜபயஜேனா ஸ்ரவணே நீவ ஸ்ரவணத்தால வாழ்க்கை இந்த பலன் கிடைச்சா போறும்னு சொன்னா போறாதோ ஜபம் பண்ண வாழ்ந்தால் நிஷேதமா தடுத்துட்டாள் பகவத்பாதாள் நது ஜபயஜேனா பகவத்பாதாள் ஸ்வயமா சொல்ல வேத பிரமாணம் காட்டி ஏழாம் காண்டத்துல முதல் பிரஷ்னத்துல தைத்தரிய சமீதையில வரக்கூடிய வாக்கியத்தை பிரமாணமா எடுத்து காட்டிருக்காள் தன்னுடைய பாஷ்யத்துல தஸ்மா சூத்ரோ யஜ்யேனவ கிருத்தா அதனால வேதத்துக்கு துன்யமா இருக்கிறதுனால வேதத்துக்கு யார் அதிகாரிகளோ அவாதான் இந்த ராமாயணம் பாகவதம் இந்த மாதிரி ரிஷிகள் வாக்கிலேருந்து வந்திருக்கக்கூடிய கிரந்தங்கள் எல்லாம் அவாதான் பாராயணம் பண்ணுறதுக்கு அதிகாரிகள்னு மகாபிரிவானும் ரொம்ப வலியுறுத்தி எடுத்து சொன்னார் இத கோவிந்தராஜர் பாஷ்யத்துல சொல்லிருக்க பட்டன் விஜோ வாக்ரிஷபத்வமியாது சாட்சத்ரியோ பூமிபதித்வமியாது வணிக்ஜன பண்யபலத்வமியாது
ஜனஷ்ச சூத்ரோபி மகத்வமியாத். இப்படி உபதேசம் பண்ணிட்டு வந்த காரியம் முடிஞ்சு போயிடுச்சு. நான் அதை கிளம்பி போயிட்டேன். மாத்தியானிக ஸ்தானத்துக்கு காலம் ஆயிடுச்சு. வால்மீகி பரத்வாஜருக்கு ஒரு சிஷ்யரோடு சேர்ந்து தமசா நதிக்கு புறப்பட்டாராம். தமஸ் எல்லாத்தையும், மனசில் இருக்கக்கூடிய அஜ்ஞானமாக இருக்கக்கூடிய இருட்டு, பாபமாக இருக்கக்கூடிய இருட்டு எல்லாத்தையும் போக்கி வைக்கக்கூடிய தமஸை போக்கி வைக்கக்கூடிய தமசா நதிக்கு புறப்பட்டார்னு சம்பூ ராமாயணத்தில் காளிதாசனுடைய ஸ்லோகம். வாசம் நிஷம்ய பகவான் சது நாரதஸ்ய பிராஹேதச பிரவச்சசாம் பிரதம கவீனாம் மாத்யம் விநாய நியமாய மகர்ஷி சேவ்யாம் புண்ணியாம் ஜகாம தமசாம் தமசாம் நிகந்த்ரீம். இந்த சம்பூ ராமாயணத்தை போஜனும் காளிதாசனுமா சேர்ந்து ரச்சனம் பண்ணாள்னு ஒரு சரித்திரம் ஒன்று உண்டு. பெரியவாடு இதை பற்றி எடுத்து சொல்லியிருக்கா. இது ரொம்ப ரொம்ப ரசமான ஒரு சரித்திரம். எப்படி ரச்சனை பண்ணாருங்கிறது, போஜ மகாராஜாவுடைய சதஸ்ல நவரத்னங்களா ஒன்பது பெரிய மகாதவிகள் பண்டிதர்கள் இருந்தா, அந்த மத்தியமணியா பிரகாசித்தவர் காளிதாசன். போஜன் தானே பெரிய கவி, கவிகளுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கக்கூடிய பெரிய பிரேட்சனாகவும் இருந்தார். இந்த போஜராஜாவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு விபரீதமான ஒரு எண்ணம் வந்துருச்சு. தனக்கு ஒரு சரம ஸ்லோகம் காளிதாசன் ரச்சனை பண்ணி தான் கேட்கணும்னு தோணி போயிடுச்சு. சரம ஸ்லோகம்னு சொன்னால் கடைசின்னு சொல்லக்கூடிய ஸ்லோகம். அவாவாளுக்கு இருக்கக்கூடிய சரம ஸ்லோகத்தை அவாவாளே நம்ம கேட்டுக்க முடியாது. போனப்புறம் யாராவது ஒருத்தர் ஒரு பண்டிதர் எழுதி படிப்பார். தஞ்சாவூர் கிருஷ்ணா பிரிஜிதா வந்தால் பதிமூணாவது நாளனுக்கு படிப்பார். ஆர்காட்டியதாக பத்தாவது நாள் சாயங்காலம் படிக்கிறது வழக்கம். அவாவா குல வழக்கம் எப்படிதோ அப்படி மொத்தத்தில் தவறி போன வெற்றி காக்க முடியாது. இந்த சரம ஸ்லோகத்தை மகாகவிகளுக்கு ஒரு பெரிய ஒரு பொறுப்பு. அம்பாள் காளிதாசனுடைய வாக்கில் இருக்கிறதுனால தானே அவருக்கு இப்பேற்பட்ட ஒரு கவித்துவம். அதனால ரொம்ப ஜாகிரதையாக இந்த வாக்கு கையாளணும்னு நாம் சரம ஸ்லோகம் சொன்னோம்னா, வாஸ்தவமாகவே போஜனுக்கு சரமகாலமாக போயிட்டா என்ன பண்ணுறது, கடைசி காலமாக போயிட்டா என்ன பண்ணுறது. போஜன் இருக்கிறதுனால எத்தனையோ கவிகளுக்கெல்லாம் குடும்ப யோகக்ஷேமத்தை பற்றி கவலைப்படாமல் அவளுக்கு எப்படியோ நித்திய விருத்தி நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு பெரிய க்ஷேமத்துக்கு குந்தகம் வர முடியாது, நாம் செஞ்சிடக்கூடாது. பல தர்மங்களுக்கு மூலமாக இருக்கார் போஜன். இதெல்லாம் மனசில் வச்சிருந்து சரம ஸ்லோகம் உயிரோடு இருக்கும்போது சுகப்படாது, சுக மாட்டேன்னுட்டேன். நான் ராஜா, நீ பிரஜ, நான் உத்தரவு போடுறேன், நீ சொல்லணும்னார் போஜன். நீங்கள் ராஜாவாக இருக்கலாம், நான் பிரஜையாக இருக்கலாம், இந்த விஷயத்தில் நீங்கள் சொன்னதை நான் கேட்க முடியாதுன்னு விட்டேன். அப்போ தான் என் ராஜ்யத்தில் இருக்காதே கிளம்பி போயிடுன்னு விட்டேன். சரின்னு கிளம்பி விட்டேன். இப்போ பல பேர் எந்த தேசத்தையும் சேர்ந்தவர்கள் இல்லைங்கிற மாதிரி ஸ்டேட்லெஸ் இண்டிவிஜுவல்ஸ்ன்னு இருக்காளோனோ, முதல் ஸ்டேட்லெஸ் இண்டிவிஜுவல் யாருன்னு பார்த்துட்டுனா காளிதாசன் தான். ஏன்னா ராஜ்யத்தை விட்டு கிளம்பி போயிடுன்னு விட்டேன். அந்த ஊரை சேர்ந்தவரை ராஜாவே ஒத்துக்கிறேன். அப்புறம் அந்த காலத்தில் தான் வேறு சுப்ரீம் கோர்ட்டுக்கு தனியாக அப்பீல் போக முடியாது. என்னுடைய நேம் இந்த நேஷனல் ரெஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஸில் சேர்க்கணும் அப்படின்னு போய் நிற்க முடியாது. ராஜா இல்லைன்னு சொன்னால் இல்லைன்னு சொன்னது தான், அதுக்கு மேலே அப்பீலே கிடையாது. அவர் ஒன்றும் கவலைப்படுற காளிதாசன். நமக்கு ராஜாவுடைய உயிர் முக்கியம். நமக்கு இந்த தேசத்தில் பிரஜையாக இருக்கக்கூடிய பாக்கியம் இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் என்ன, தனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல. தான் சரம ஸ்லோகம் சொல்லி ராஜாவுக்கு ஒரு கஷ்டம் அந்திம காலம் வந்துருக்கூடாதுன்னு கல்வி பெற்றேன். கொஞ்ச நாள் ஆச்சு. காளிதாசன் இருந்த ஒரு சதஸ்ல காளிதாசன் இல்லாமல் போனால் எப்படி இருக்கும், சூன்யமாக தானே இருக்கும். ராஜாவும் கொஞ்சம் இந்த கோபவேகம் தணிஞ்ச உடனே அவர் கொஞ்சம் வருத்தம். காளிதாசன் சொன்னது நியாயம்தானே, சரம ஸ்லோகம் இருக்கிற போது உயிரோடு இருக்கிறது சொல்லப்படாதுன்னு ராஜாவுக்கும் தெரியும். தெரியாத விஷயம் ஒன்றும் இல்லை. ஏதோ ஒரு கோபவேகத்தில் அவரை ராஜ்யத்தை விட்டு வெளியில் பிரஷ்டனாக அனுப்பிச்சிட்டோமே. ஆட்கடைகள்லாம் கூப்பிட்டு காளிதாசன் எங்கேயாவது இருக்காரான்னு எலமரவா காமரவா விசாரிச்சுருவாங்க. பழைய காலத்தில் தான் ஒரு கிராமத்தில் புதுசாக ஒருத்தர் வந்துவிட்டாருன்னா உடனே தெரிஞ்சு போயிடும். அனானிமஸாக இருக்க முடியாது. அதனால காளிதாசனை போல ஒரு பெரிய ஜீனியஸ் நிச்சயமாக தன்னுடைய ஒரு மேதாவிலாசத்தை மறைச்சி வச்சுக்க முடியாது. எங்கே இருக்கார், யார் இருக்கார், எப்படி இருக்காருங்கிறது தெரிஞ்சுருவாங்க. டைரெக்டாக போய் அவரை சந்தித்து பேச வேண்டாம். விவரத்தை மாதிரி தெரிஞ்சு வச்சா மேலே என்ன செய்யணும்னு நான் பார்த்துக்கிறேன்னு ஆட்களை பல திக்குகள் தான் இருக்கிறேன். காளிதாசன் ஒரு மாறு வேஷத்தில் கடந்து போனான். தெளிவாக இது ரொம்ப வேடிக்கையாக என்ன மாதிரி ஒரு வேஷம் போட்டுருந்து ஒரு பைத்தியக்கார சன்னியாசி வேஷத்தில் போனான் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கா.
இதெல்லாம் உடனே அப்படியே பரம சத்தியம் எடுத்துக்க முடியாது, தெளிவா ஒரு வேடிக்கையா சொல்லியிருக்கா. சன்னியாசி நுட்பத்துல போனாருங்கிறது மாத்திரம் விஷயம் கரெக்ட் தான். ஆட்கள் எல்லாம் போய் தேடி வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட கிராமத்துல புதுசாக வந்திருக்காரு. அவர் தான் காளிதாசன் ஆட்கணும்னு அனுமானத்தால் தீர்மானம் பண்ண முடியா இருக்கு. இதை ராஜாவிடத்துல வந்து சொல்லிவிட்டார். காளிதாசன் டைரக்டா தான் போய் சந்திக்கணும்னு இவர் ஒரு மான் வேஷம் போட்டு ஒரு குடுகுடு பாண்டிய போல வேஷம் போட்டு போஜன் கிளம்பினார்னு சொல்லு. இவர் தான் காளிதாசன் ஆட்கணும்னு யூகம் உண்டு போஜனுக்கு. போஜன் வரபோது இவர் தான் போஜன் கொஞ்சம் கூட சந்தேகப்படுத்தி எண்ணமே கிடையாது, அங்க பிரமேயமே கிடையாது. காளிதாசன் குடுகுடு பாண்டி வேஷத்துல இவர் வந்த பொழுது காளிதாசன் ஏற்கனவே இந்த கிராமத்துக்கு வந்தாச்சு கொஞ்ச நாள் முன்னாடி. லேட்டஸ்ட் நியூஎஸ்ட் அரைவல் யாருன்னா இந்த குடுகுடு பாண்டி தான். நீங்க எங்கேருந்து வரே அப்படின்னு கேட்டேன். இது ஒரு ரொம்ப ரசமான ஒரு விஷயம் போற போக்குல கவனிக்கணும். பழைய காலத்துல ராஜாக்கள்லாம் பிரஜைகள் எல்லாம் சௌக்கியமா இருக்காளான்னு பாக்குறதுக்காக மாறு வேஷத்துல தனியா ராத்திரியும் சஞ்சாரம் பண்ணுவா. மிஞ்சி போனா ஏதாவது ஒரு மந்திரியோ ரெண்டு மந்திரியோ அவாளும் மாறு வேஷத்துல இருப்பார். பெரிய ஒரு செக்யூரிட்டி டீட்டெயில் தான் கிடையாது. ஆனா அந்த மாதிரி போகக்கூடிய ராஜாக்கள் யாரோ ஒருத்தர் கத்தி எடுத்து குத்துட்டா ராஜாவுக்கு உயிருக்கு ஆபத்து வந்துட்டும் கதை கிடையாது. 20th செஞ்சுரியில மாத்திரம் தான் we had the dubious distinction of a word called terrorism entering our dictionary, entering our parlance. இதுல இருந்து ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். பின்னாடி அயோத்தியா கணத்து வால்மீகி சொல்ற ராஜாவா இருக்கக்கூடியவருக்கு யாரு ரிக்ஷை. இன்னைக்கு எஸ்பிஜி ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் பிளாக் கேட்ஸ் எல்லாமே சொல்றோம். நம்முடைய வாழ்நாளிலேயே வி ஹவ் ஹேட் தி சேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் சீயிங் எ பிரைம் மினிஸ்டர் அசாசினேட்டட் பை ஹர் ஓன் காட்ஸ். இது நம்ம வாழ்நாளில் நேரடியாக கேள்விப்படும்படியான ஒரு நிகழ்ச்சியாக இருந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு சிரமம் பூர்வ காலத்தில் ராஜாக்கள் யாருக்குமே செக்யூரிட்டி இல்லாமல் காவலர்கள் இல்லாமல் தனியாக மாறு வேஷத்தில் போகிறபோது கூட இந்த ஆபத்து வந்ததாக கதை இல்லை. ஏன் அப்படின்னாக்க தேஷாம் தர்மைக ரக்ஷானாம். இது வால்மீகி சொல்றார் அயோத்தியா காண்டத்தில். ராஜாக்களுக்கு யாரு ரக்ஷை அப்படின்னாக்க தர்மம் ஒண்ணுதான் ரக்ஷை. தர்மத்துடைய ரக்ஷை இருந்துட்டா வேறொரு ரக்ஷை தேவையில்லை. தர்மத்துடைய ரக்ஷை இல்லைன்னா வேற எத்தனை பேர் காவல் காத்தும் பிரயோஜனம் இல்லைங்கிறத நான் முக்கியமா தெரிஞ்சுக்கணும். இந்த குடுகுடு பாண்டி வந்தபொழுது நீங்க எங்கேருந்து வர எழுந்து கேட்டால் சன்னியாசி வேஷத்துல மாறு வேஷத்துல இருக்கக்கூடிய காளிதாசன். இவர் சத்தியத்தையும் சொல்லணும், ஆனா முழு சத்தியத்தையும் சொல்லக்கூடிய நிலையில இல்லை. நான் தாராநகரத்திலேருந்து வரேன்னார். மார்வேஷத்துல வந்திருக்கக்கூடிய போஜராஜா. தாராநகரம் தான் அவருக்கு ராஜதானி. டெல்லியிலேருந்து வரேன்னா பிரைம் மினிஸ்டராகவும் இருக்கலாம், பிரசிடண்டாகவும் இருக்கலாம், ஒரு பியூனாகவும் இருக்கலாமோ, யார் வேணா இருக்கலாமே. நான் தாராநகரத்திலேருந்து வரேன்னு நான் கமிட்டலா சொன்னேன். உடனே காளிதாசனுக்கு ஒன்றும் போஜராஜாட்ட கோபம் இல்லை, வருத்தம் இல்லை. தன்னை ராஜ்யத்தை விட்டு வெளியே தள்ளி விட்டாரேன்னு ஒன்றும் தாபம் இல்லை. அவர் நல்ல காரியங்கள் நிறைய பண்ணிருக்கார், நன்னா இருக்கணும்னு ஆத்மார்த்தமாக நினைச்சவர் காளிதாசன். போஜராஜா எப்படி இருக்கார், தாராநகரத்திலேருந்து வரையன்னு சொல்றாரே போஜராஜா எப்படி இருக்கார்னு கேட்டார். போஜராஜா எப்படி இருக்கார்னு கேட்ட உடனே இந்த மார்வேஷத்தில் வந்திருக்கக்கூடிய போஜனுக்கு பழைய பிஷ அசி மறுபடியும் பிடிச்சிருச்சு. இந்த சரம ஸ்லோகத்தை இவர் வாக்கால கேட்கணும்னு. இவர் தான் காளிதாசனா இருக்க முடியும்னு யூகம் பண்ணி தானே வந்திருக்க. டைரக்டா கேட்டா தர்மஸ்வரம் சொல்ல மாட்டேங்கிற ஒரு தந்திரத்தை கையாளணும்னு என்ன பண்ணார் போஜராஜா. இந்த உலகத்துல இல்ல கிளம்பி போயிட்டார். உயிரோடு இருக்கக்கூடிய போஜராஜா தனக்கே ஒரு டெத் சர்டிபிகேட் கொடுத்துக்கிற. இதை கேட்ட உடனே ஸ்பான்டேனியஸா காளிதாசன் வாக்குல ஒரு ஸ்லோகம் வந்துச்சு. நிராலம்பா சரஸ்வதி பண்டிதாஹண்டிதாஜராஜே விவங்கதே. தாராநகரம் ஆதாரம் இல்லாம போயிட்டு, சரஸ்வதி ஊன்றுகோல் இல்லாம போயிட்டா, பண்டிதர்கள் எல்லாம் கண்டிதர்களா போயிட்டா. இனிமே யாரு ரெட்ட சார்வையும் ஜோடி தோடாவும் போட்டு யாரு கௌரவப்படுத்தி போறா பண்டிதர்களை. போஜராஜா பரலோகம் கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு ஒரு ஸ்லோகம் சொன்னார். இதை கேட்ட உடனே அதிர்ச்சி தாங்கலை. மார்வேஷத்துல வந்திருக்கக்கூடிய போஜருக்கு அதிர்ச்சி தாங்கலை. நம்ம மேல இவ்வளவு வசத்தியான அபிப்பிராயம் வச்சிருந்துருக்காரா காளிதாசன். அவரை போய் ராஜ்யத்தை விட்டு வெளியில போது சொல்லி ஒரு நிமிஷத்துல கோபத்தை தள்ளி வச்சுட்டோமே அப்படிங்கிற தாபத்துல நிஜமாகவே அதிர்ச்சி தாங்க முடியாமல் உயிர் எழுந்து கீழே வந்துட்டார். இந்த
காளிதாசனுக்கு ஒன்றும் புரியல. யாரோ ஒருத்தர் வந்த, நான் தாராநகரத்திலேருந்து வரேன்னு சொன்னேன். போஜராஜா எப்படி இருக்காருன்னு நான் கேட்டேன். அவர் பரலோகத்தில் போயிட்டாருன்னு அவர் சொன்னார். நான் உடனே ஒரு ஸ்லோகம் சொன்னேன், ஒன்று இவர் எதுக்காக போய் கீழே வேணும், ஒரு சொம்பு ஜலத்தை கொண்டு தெளிச்சு மயக்கம் வந்தான் தெரிய முடியும், அதுவும் பண்ணார். மயக்கமாக இருந்தால் தெரிஞ்சிருக்கும், வாஸ்தவமாக உயிர் பெடுத்து சொம்பு ஜலம் விட்டு பிரயோஜனம் இல்லை. அப்புறம் மாறு வேஷத்தை தான் கதைச்சு பார்த்தா சாட்சாத் போஜராஜா. காளிதாசனுக்கு ரொம்ப வருத்தம், இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கப்படாதுங்கிறதுக்காக தானே சரமஷ்டமும் சொல்ல மாட்டேன், எனக்கு ராஜா ஒரு சதஸ் ஸ்தானத்தை இழந்தாலும் பரவாயில்லை, அவருடைய உயிர் முக்கியம் நினைச்சிருந்தானே கிளம்பி வந்தேன். இப்போ என்ன அறியாமல் தந்திரமாக கபட்டமாக என் வாக்கில் ஒரு ஸ்லோகம் வரும்படியாக பண்ணிவிட்டாரே. இருந்தாலும் மகாகவியாக இருக்கிறதுனால அம்பாளுடைய அனுகிரகம் இருந்ததுனால அவர் ஒரேடியாக ஒடிஞ்சு உட்கார்ந்து போகலை, அந்த ஸ்லோகத்தை அப்படியே மாற்றிட்டார். போஜராஜா கிளம்பி போயிட்டால் உயிர் புறப்பட்டு போயிடுச்சுங்கிற அர்த்தத்தில் முதல்ல ஸ்லோகத்தை சொன்னேன். உடல் இங்கே தானே பூமியில் தானே கிடக்கு, இந்த ஸ்லோகத்தை அப்படியே மாற்றி அத்யதாரா சதாதாஹ சதாலம்பா சரஸ்வதி பண்டிதாக மண்டிதாஷ்சீவ போஜராஜே புவங்கதே. போஜராஜா பூமியில் தான் இருக்க, தாராநகரம் நல்ல ஆதாரத்தோடு இருக்கு, சரஸ்வதி ஊன்றுகோள இருக்க, பண்டிதாக மண்டிதாக அலங்கிருதாக பூஷிதாக நல்ல அலங்காரத்தோடும் பிரகாசிக்கிற அத்யதாரா சதாதாரா சதாலம்பா சரஸ்வதி பண்டிதாக மண்டிதாசீவ போஜராஜே புவங்கதே. இந்த ஸ்லோகத்தை சொன்ன உடனே அம்பாள் ஆவிர்வவிச்சு உன்னுடைய வாக்மன்மைக்காக உன்னுடைய சகா போஜனுக்கு ஒரு முகூர்த்த காலம் புது வாழ்வு கொடுக்குறேன்னு அனுகிரமின்னாள். தூக்கத்திலேருந்து எழுந்திருக்கக்கூடியவர போது எழுந்து உட்கார்ந்தார் போஜன். நடந்த விஷயத்தை சங்கரமாக சொன்னார் காளிதாசன். அம்பாள் கொடுத்திருக்காள் அனுகிரகம், இன்னும் ஒரு முகூர்த்தம் ஆயுஷ் காலம் இருக்குது, திரும்பி ராஜ்யத்தில் போகணும்னோ இல்லை தன் பிள்ளைக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணுமோ இதெல்லாம் ஒன்றும் யோஜனம் இல்லை, ஒரு முகூர்த்தம் ஆயுஷ் காலம் மிச்சம் இருக்குது. அந்த ஒரு முகூர்த்தத்துக்குள்ள ராமன் கதைய கானம் பண்ணணும். ரெண்டு பேரும் மகாகவிகளோன்னு ஜாயிண்ட் வெஞ்சர், ஃபர்ஸ்ட் ஜாயிண்ட் லிட்ரரி வெஞ்சர் யாருன்னா காளிதாசனும் போஜனும் தான். அது மகாபிரிவா சொல்லிருக்க, பத்தியம்னு சொல்லக்கூடிய பொயட்ரி எல்லாம் காளிதாசனும், கத்தியம்னு சொல்லக்கூடிய புரோஸ் பாகங்கள்லாம் போஜனும் கவனம் பண்ணான்னு சொல்லியிருக்க. கத்தியம் பத்தியம் ரெண்டும் சேர்ந்து ரச்சனை பண்ண ஒரு காவியத்துக்கு தான் சம்பு காவியம்னு பேர். சம்பு ராமாயணம்னு ரச்சனை பண்ண, சுந்தரகாண்டம் மட்டும் ரச்சனை பண்ணிவிட்டா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முகூர்த்தம் முடிஞ்சு போயிடுத்து அம்பாள் போஜனை தன்னோட அழைச்சி விட்டாள். இதே சைலி சம்பு சைலியில யுத்தகாண்டத்தை சொல்லி பட்டாபிஷேகம் சொல்லி பூர்த்தி பண்ணியிருக்கலாம், ஆனால் காளிதாசன் பூர்த்தி பண்ணலை. பராஸ் ஆஸ் அ மார்க் ஆஃப் ரெஸ்பெக்ட் இஸ் டியர் அண்ட் டிபார்ட்டட் ஃப்ரெண்ட், இந்த சுந்தரகாண்டத்தோடு அப்படியே நிற்கட்டு வந்து வச்சுட்டார். சமீப காலத்தில் சுமார் 100 வருஷம் முன்னாடி இருந்த லக்ஷ்மண சூரிங்கிற ஒரு பெரிய கவி யுத்தகாண்டத்தை அதே சம்பு செய்தியில பூர்த்தி பண்ணி பட்டாபிஷேகத்தோடு பூர்த்தி பண்ணி அவர் பண்ண யுத்தகாண்டத்தையும் சேர்த்து சவுகாம்பா பிரஸ்ல பப்ளிஷ் பண்ணா. ரொம்ப நாள் முன்னாடி சம்பு ராமாயணத்தை முழுக்க அதை பப்ளிஷ் பண்ணா. இந்த லக்ஷ்மண சூரி யாருன்னு கொஞ்சம் வயசான காலத்துல தான் அடையாளம் தெரியறதுக்காக ஒரு சின்ன ஒரு குறிப்பு சொல்றேன். சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸா ஜஸ்டிஸ் டி எல் வெங்கட்ராமையர்னு இருந்த அந்த டி எல் வெங்கட்ராமையருடைய தகப்பனார் தான் லக்ஷ்மண சூரி. இந்த சம்பு ராமாயணத்தை இப்படி ரச்சனை பண்ணால் போஜனும் காளிதாசனுமாக சேர்ந்து இந்த கதையுடைய தாத்பரியம் என்னன்னா, நமக்கு போஜனை போல காளிதாசனை போல ஸ்லோகம் ரச்சனை பண்ணக்கூடிய சக்தி இல்லாமல் இருக்கலாம். போஜனுக்கு ஒரு முகூர்த்த காலம் இருந்தது, ஆயுஷ் காலம் இருந்ததுன்னு அம்பாள் சொன்னதுனால தெரியும். நமக்கு ஒரு நிமிஷம் இருக்கா ஒரு க்ஷணம் இருக்கான்னு தெரியாது. இருக்கக்கூடிய காலத்தை வர்த்தம் பண்ணாமல் ஒவ்வொரு க்ஷணமும் ராமநாமா ராமனை தியானம் பண்ணிட்டே இருந்தால் அதான் ஜென்மாவை சார்த்தகம் பண்ணும். அந்த சம்பு ராமாயணத்தில் ஆரம்பத்தில் பிராமணாளுக்கெல்லாம் ஒரு நமஸ்காரம் பண்ணிருக்க, அந்த சம்பு ராமாயணத்தில் சொன்ன ஸ்லோகம்தான் இது. வார்த்தை கேட்டு நாரதனுடைய வார்த்தை கேட்டுட்டு மாத்யானிக ஸ்தானத்துக்காக கிளம்பி போனார், தமசா நதிக்கு கிளம்பி போனார் வால்மீகி. வாசம் நிஷம்ய பகவான் சது நாரதஸ்ய பிராஹேத பிரவச்சசாம் பிரதம கவீனாம் மாத்யந்தினாய நியமாய மகரிஷி சேவ்யாம் புண்ணியமவாப தமசாம் தமசாம் நிகந்த்ரீஹி. மாத்யானிக ஸ்தானத்துக்காக கிளம்பி போன வால்மீகி என்று சொல்லி இன்னைக்கு பூர்த்தி பண்ணிப்போம். நாளைக்கு மேற்கொண்டு வால்மீகியுடைய வார்த்தையிலேருந்து முதல் ஸ்லோகம் வரப்போகுது. ராமாயணத்தை ரச்சனை பண்ண போற, குசலவர்களுக்கு உபதேசம் பண்ணி வைக்க போற, குசலவர்கள் பிறந்த கதை,
சம்பிரதாயத்தில் உத்தரகாண்ட சரித்திரம் எல்லாம் தனியாக சொல்கிறது வழக்கம் இல்லை. மகான்கள்லாம் அப்படி வழக்கத்தை வச்சுக்கல. மீதி காண்டங்களுக்கு போஷகமாக உத்தரகாண்டத்தையும் சரித்திரத்தை எடுத்துக்கிறது தான் வழக்கம். அதனால் நிதமாச கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய சீதை காட்டில் விடப்பட்ட சரித்திரம், இந்த சீதைக்கு குழந்தைகளாக குஷவர்கள் பிறந்த கதை, அவள் குஷவர்கள் தியானம் பண்ணுறது, இதை தான் நாளைக்கு தொடர்ந்து பார்க்க போகிறோம். எல்லாரும் சகாலத்து சந்நிகிதாளாக இருந்து சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடையிறது. வழக்கம் போல ஒரு 2 நிமிஷம் மங்கள ஸ்லோகத்துக்கு இருந்து அப்புறமா கோஷ்டி கலையெல்லாம்னு பிரார்த்திக்கிறது. இன்னைக்கு ஏகாதசி புண்ணியகாலமாக இருக்கிறதுனால வழக்கமாக சொல்லக்கூடிய மங்கள ஸ்லோகத்துக்கு முன்னாடி 1 நிமிஷம் ராமநாமா, அந்த ராமநாமா முடிஞ்ச உடனே மங்கள ஸ்லோகம், 1 நிமிஷம் நாம சங்கீர்த்தனம், அப்புறமா கோஷ்டி கலையெல்லாம்னு பிரார்த்திக்கிறது. சீதாபதே ராம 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 ஜானகீகாந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஐகிரி நந்தினி நந்திதமேதினி விஸ்வ வினோதினி நந்தினுதே கிரிவர விந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஹேஷிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகப தினிசைனசுதே குந்தசும பிருந்த சம மந்தக சீதாஸ்யம் நந்த குல நந்த பரதுந்தல நக்கந்தம் பூதனி ஜகீதலவதூத துரிதம் தம் வாதபுர நாதமிமம் ஆதனு ஹிருதப்ஜே கல்யாண ரூபாய கலு ஜனானாம் கல்யாணதாத்ரே கருணா சுதாப்தே கம்வாதி திவ்யாயுத சத்கராய வாதாலயாதீஷ நமோ நமஸ்தே நாராயண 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 மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். மங்களோ மஸ்கரேந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமயதகே சிரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராயச்சா ராமச்சந்திராஸ்வயாக்ஷாய சம்யமீந்திராய மங்களம். காஞ்சனாத்ரி நிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்ய ரூபாய ஆஞ்சனேயாய மங்களம். ஜானகீகாந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜெய. ஆஞ்சனேய ஸ்வாமினஹ ஜெய. ஸ்வஸ்தி ப்ரஜாப்ய பரிபாலயந்தாம் ஞாயேன மார்கேண மகீ மகீஷாஹ கோப்ராமணேப்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காயேன வாசா மனசா இந்திரியர்வா புத்தியா ஆத்மனா வா பிரதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஸ்ரீராமச்சந்திரகா ஸ்ருதபாரிஜாதக சமஸ்த கல்யாண குணாபிராமஹ சீதாமுகாம்போருக சஞ்சரீகா நிரந்தரம் மங்களமாதனோது. துதீயம் வஸ்து ராஜேந்திர துப்பியமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிருகமதே ரதிம்மே எச்ச சாஸ்வதீம்
यदक्षरपदभ्रष्टं मात्रा हीनं तु यद्भवेत् तत्सर्वं क्षम्यतां देव नारायण नमोऽस्तुते विसर्गबिन्दुमात्राश्च पदपादाक्षराणि च न्यूनानि चातिरिक्तानि क्षमस्व पुरुषोत्तमा क्षमस्व रघुनन्दना क्षमस्व गुरुसत्तमा क्षमस्व हरिसत्तमा जिज्ञेशाच्युतगोविन्दमाधवानन्दकेशव कृष्णविष्णु ऋषिकेशवासुदेव नमोऽस्तुते श्रीहरये नमः गुरुवायुरप्पा शरणं नारायण अखिल गुरो भगवन् नमस्ते वासुदेव कामाक्षी गुरुमूर्ते त्वां नमामि कामाक्षी गुरुवर्य पादुके शरणं some of the people.